ஓகே. நீங்க அது நானு சொல்றேன்னு சொன்னதுல ஒண்ணு கிளாரிட்டி வந்துச்சு. இன்னொன்னு வந்து இந்த அதாவது 3 காலத்திலயுமே இருந்த வசிஷ்டர் வந்து 3 யுகங்கள் வரைக்குமே இருந்திருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் வந்து குடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. அது எனக்கு நீங்க அது நானு சொல்றேன்னு சொன்னதுல ஒண்ணு கிளாரிட்டி வந்துச்சு. இன்னொன்னு வந்து இந்த அதாவது 3 காலத்திலயுமே இருந்த வசிஷ்டர் வந்து 3 யுகங்கள் வரைக்குமே இருந்திருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் வந்து குடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. அது எனக்கு ஹரே கிருஷ்ணா. ஓகே. அந்த விளக்கம் எனக்கு ஐ நீட் டு செக் இட் அண்ட் தென் கம் பேக். அவர் குடுக்குறேன்னு சொல்லியிருந்தார் பிரபுஜி. ஸோ ராமச்சைத்தன்ய பிரபுஜி. சொன்னா அது அப்டேட் கிடைக்கல. கிடைச்சு நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். அது ஒண்ணு மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த விதத்துல தான் அவர் சொல்லியிருந்தார். ஸோ இப்போ நம்ம வசிஷ்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, அவர் சப்த ரிஷியில ஒருத்தர். அடுத்து நம்ம இந்த ஹிரண்யகசிப்பு அவங்களுடைய காலம் அப்படின்னா அவங்க எல்லாமே எந்த காலத்துல வந்தவங்க? சத்தியுகம் கடைசியில எனக்கு தெரிஞ்சு. சத்தியுகம், அதுக்கப்புறம் திரேதா யுகத்துல ராமபிரான் பிறந்தப்போ இருந்தார். அதே மாதிரி கிருஷ்ணர் அவதரித்த போதுமே இருந்தார் இல்லையா? துவாபர யுகம் இந்த 3 காலகட்டங்களிலுமே இருந்தார். அதே மாதிரி ஆஹ் 2 காலகட்டங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஹனுமன் ஹனுமன் 2 இல்ல 3 இப்பவுமே இருந்துன்னு தான் இருக்கார் ஹனுமன் இல்லையா? அதாவது ஹனுமன் வந்து திரேதா யுகம், துவாபர யுகம் வந்து பீமனுக்கு வந்து நல்ல அறிவுரைகள், அதாவது அந்த போர் முனையில எப்படி அந்த மல்யுத்த போட்டியில வந்து அவர் வின் பண்ணணும், ஃபோக்கஸ் எப்படி பண்ணணும், அந்த பயிற்சி எல்லாமே கொடுத்தவர் அவர்தான். ஸோ ஹனுமந்தா, ஸோ ஹனுமந்த பருவம் அந்த இடத்துல தான் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இது வந்து ஹனுமன். மேலும் வந்து அவங்க கொடியிலுமே ஒரு எம்பளமா நான் இருப்பேன் அப்படிங்கிறதையுமே வந்து அந்த வாக்குறுதி வந்து கொடுத்திருந்தார் இல்லையா? ஹனுமன். ஸோ இப்பயுமே ஹனுமன் இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? சிரஞ்சீவி அப்படிங்கிறது வந்து இன்னொருத்தர் யாருன்னாக்கா வேற யார் ஆக்சுவலி அந்த அந்த ரிஷிஸ்ல ஒரு நிமிஷம் அவருமே ஒரு பர்வத முனிவர். பர்வத முனிவர் கதை சொல்றேன் நான். அது கொஞ்சம் நம்ம வில் ஸ்டார்ட் வித் செஷன். அதோட நான் உங்களுக்கு கதையும் சொல்றேன். அந்த கதை அது கிளாரிட்டி கிடைச்சது. ஸோ ஒரு நிமிஷம். சிலதெல்லாம் நமக்கு அதாவது எடுத்த உடனே இது எப்படி ஏத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட நம்ம படிச்சோம்னா அது கரெக்டா வராது. எஸ், இதெல்லாமே வந்து சாத்தியக்கூறானது அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுட்டு படிச்சோம்னா கண்டிப்பா அது நமக்கு புரிய வரும் இல்லையா? பர்வதமுனி, ஓகே, நாரதமுனி. ஒரு நிமிஷம். பர்வதமுனியையும் நாரத மகரிஷியும் வந்து இந்த இன்சிடென்ட் வேற ஒரு இடத்துலயுமே நம்ம பார்த்துருக்கலாம் அப்படின்றதுமே வந்து பிரபுஜி வந்து கிளாஸ் எடுத்தப்போ நோட் பண்ணப்போ அதுல சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னாக்கா, நம்ம மிருகாரி இல்லையா? மிருகாரி என்ன ஆறாரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து மிருகாரி வந்து நாரத மகரிஷி ஆஹ் அறிவுரை சொன்னப்போ ஏத்துண்டார் இல்லையா? ஆனா 2வது வாட்டி அவரை பார்க்க வரும்பொழுது இந்த மிருகாரி ஒரு ஒரு பக்தனா பார்க்க கூட வரும்பொழுது கூடவே வந்தவர் வந்து பர்வதமுனி அப்படிங்கிற ஒரு ரெஃபரன்ஸ் வந்து கொடுத்தார். ஆனா நாம படிச்சது அங்கீரா முனின்னு கூட நம்ம படிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். அது பர்வதமுனியா அது அங்கீரா முனியான்றது ஒரு கன்ஃபியூஷன் ஆக்சுவலி. ஸோ ஸோ பர்வதமுனியும் நாரதமுனியும் 2 பேருமே நல்ல அதாவது நண்பர்கள். ஓகே. ஸோ இந்த பர்வத முனியும் நாரத முனியும் என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த ஸ்ரிஞ்சயா அப்படிங்கிற அரசன் அவருடைய மகளை வந்து திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சாங்களாம் 2 பேருமே. ஸோ 2 பேருமே அதாவது நாரத முனி வந்து அதை அவர் வந்து கேட்கும் பொழுது ஸ்ரிஞ்சயா மன்னர்கிட்ட கேட்கும் பொழுது இதை இவரும் அதே மாதிரி எண்ணத்தோடு இருந்ததை கண்டு, ஸோ அதாவது பர்வத முனியும் ஸோ அந்த ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க அவங்க வந்து. அதாவது யாருக்குமே அதாவது கடைசியில என்ன பண்றாங்க, நம்ம 2 பேரையும் திரும்ப செய்துக்க வேண்டாம் அப்படிங்கிற இதை வந்து பகவானுடைய தொண்டிலே ஈடுபடலாம்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுத்துட்டு அவங்க போனதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ரொம்ப டீடைல்ஸ் எதுவுமே அதை பத்தி இல்லை. ஆனா இந்த பிரதி உபகாரம் இந்த சிஞ்சயான்றவனுக்கு வந்து இந்த மகாராஜா வந்து அவருக்கு நிறைய ஆசை. அதாவது பேராசை கொண்டவன் அவன். அதாவது புலன் நுகர்ச்சி அந்த மாதிரியான சுபாவத்தை கொண்டவன் அந்த அரசன்.
அவர் இந்த மாதிரி சிக்கல்ல இருந்து இவங்க 2 பேர், அதாவது இருவருமே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடியது, அதுவும் நண்பர்களாக இருக்கக்கூடிய அந்த சிக்கல் வரும்பொழுது, ஸோ இத இந்த சந்தர்ப்பத்தை வந்து இந்த மகாராஜா ஷிஞ்சேன் என்ன பண்றான், வாய்ப்பு அவனுடைய மகள் வந்து ரொம்ப சுந்தரியாக இருக்கக்கூடியவள் அப்படிங்கிறதுமே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த சிஞ்சையா என்ன பண்றான், அவனுக்கு பையன் கிடையாது. ஸோ அதனால எனக்கு ஒரு மகன் வரம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு இது வந்து வரத்த வந்து கேட்கும்பொழுது, இந்த பர்வத முனிவர் வந்து குடுத்துடுறாரு. அதாவது அந்த மகன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்னாக்கா, அந்த மகனால அவனுக்கு வந்து வைபவங்களா வந்து வளர்ந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வரத்த கேட்கிறாரு. ஸோ அந்த அந்த வரத்தையுமே குடுத்த அந்த பர்வத முனிவரு, இந்த செஞ்சு என்ன பண்றான், அந்த குழந்தை பிறந்த பிறகு புன்முறுவல் பூக்கிறது. ஸோ அதனுடைய அவன் எங்கே தொட்டாலும், எங்கே அமர்ந்தாலும் அது எல்லாமே தங்கம். அடுத்து அவனுடைய அதாவது அ அந்த அவனிடத்துல இருந்த அந்த பேர்ல்ஸ் இதெல்லாமே அதாவது ரத்தினங்கள், வைடு அது எல்லாமே வர்றது அந்த பையனுடைய இதனால. அவன் எங்கே சென்றாலும் இது எல்லாமே நிகழ்ந்த வண்ணம் இருந்தது. ஸோ இதை வந்து யாரோ கேட்ட பிறகு இந்த கள்ளர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த மாரி ஒரு பையன் மகாராஜாக்கு இருக்கிறது தெரிஞ்சு, அந்த க கள்வர்கள் என்ன பண்றாங்க, அவங்க வந்து அந்த பையன வந்து கடத்திடுறாங்க. கடத்திட்டு அந்த பையன வந்து வேண்டி வேண்டி அதாவது நெறைய வேணும், நெறைய வேணும். ஸோ அ ஒருவேள அந்த பையனுடைய ரத்தத்தை கொண்டு நம்ம வந்து நெறைய சம்பாரிக்கலாம்னு நெனச்சுட்டு, அவங்க அவங்க நெறையவே வந்து அந்த ஆப்புலன்ஸ வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து என்ன பண்றாங்க, அந்த பையனையே கொன்னுட்டு அந்த ரத்தத்தால ஒண்ணுமே அது பிரயோஜனமே ஆகுறதில்ல. ஸோ இவனுடைய ஆசையினால, சிஞ்சிய மகாராஜனுடைய ஆசையினால, ஒரு சாதாரண குழந்தையா அவனுக்கு ஒரு குழந்தை பெற்றிருந்தாலுமே, அந்த குழந்தையினுடைய வாழ்க்கைக்கு வந்து எந்த சங்கடமும் ஏற்பட்டிருக்காது இல்லையா? ஆனா, இந்த மகாராஜாவுடைய பேராசையினால அவனுடைய மகனையுமே அவர் வந்து இழந்து விடுகிறார். ஸோ ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, எந்த ஒரு பௌதீக வரமே வந்து அதுக்குன்னு ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. இஃப் தேர் இஸ் எ எண்ட் இல்லையா? ஆன்மீகத்துக்கு மட்டும் தான் வந்து அது தொடர்ந்த வண்ணமே இருக்கும். ஜென்ம ஜென்மாந்திரம் வரைக்குமே நமக்கு வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஆனா, பௌதீகத்தினுடைய செயல்கள் எதுவுமே வந்து தொடர்ந்து வராது. ஆனா, அதனுடைய விளைவுகளை நாம அனுபவிக்கிறதுக்காக மீண்டும் வந்து பிறக்க வேண்டியிருக்கும். அதன் பிறகு இந்த சிருஞ்சயனுக்கு வந்து அ பர்வத முனிவனும் மற்றும் வந்து நாரத மகரிஷியுமே வந்து அ அதான் அந்த பக்தியினுடைய மகிமையெல்லாம் எடுத்துரைச்சு, அதன் பிறகு அவன் வந்து எவ்வாறு சித்திரகேது மன்னர் வந்து காட்டை நோக்கி சென்று தவம் இருந்தாரோ பகவானுக்கு, அவ்வாறு அவருமே வந்து தவம் இருந்து பகவானுடைய திருநாட்டை சேர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி. ஓகே. ஆனா அந்த பெண்ணை யாருமே திருமணம் செய்து கொள்ளல. ஸோ கடைசியில திருமணம் செய்து கொள்ள முடியாம போனதுனால, அந்த ப்ராப்ளம்ல இருந்து 2 பேரும் விடுபடணும் இல்லையா? அதுக்காக இவங்க 2 பேருமே வந்து தேவ ரிஷிகளாக இருந்து விடுறாங்க. ஆக்சுவலி அவங்க தேவர்கள் கிடையாது ஆக்சுவலி. பர்வத முனியும் சரி, நாரத மகரிஷியும் சரி, அவங்க ஒரு தூய பக்தர்கள். தேவர்களோட நாம் என்னைக்குமே அவங்கள கம்பேர் பண்ணக்கூடாது. ஆனா, அவங்களுக்கு ஒரு அந்த அவங்களுடைய பக்தி, இதனுடைய மகிமையால அவங்களால வந்து வித்தவுட் இந்த உடல் கொண்டே அவங்களால எல்லா இடத்துக்குமே வந்து சஞ்சாரம் செய்ய முடியும். ஸோ அதுதான் அந்த குவாலிட்டீஸ் ஆக்சுவலி. ஓகே. ஸோ இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்னு என்ன சொன்னீங்க மாதாஜி? வசிஷ்ட முனிவர் இல்லையா? வசிஷ்ட முனிவர் வந்து 3 யுகங்கள்லயுமே அவர் இருந்திருக்கார் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ஆ அவர் வந்து இந்த விஸ்வாமித்திரரோட வந்து தூரமா இருக்கணும்னு எப்பவுமே நினைச்சார். ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கும் பொழுது, விஸ்வாமித்திரர் வந்து இவர்கிட்ட தசரத மகாராஜா கிட்ட வருவார் இல்லையா? ராமரையுமே, லக்ஷ்மணையுமே தன்னோட அனுப்பும்படி. அப்ப வசிஷ்டர் அவருக்கு அட்வைஸ் பண்ணுவார். ஆக்சுவலி விஸ்வாமித்திரன் அவனால வந்து அந்த அசுரர்கள்ல இருந்து அவனை தன்னால பாதுகாத்து கொள்ள முடியும். மேலும் இந்த 2 பிள்ளைகளையுமே அவனால ரட்சிக்க முடியும். ஆனா நீங்க வந்து அவனோட அனுப்ப வேண்டியது வந்து இவர்களுக்கு தான் ஏதோ நல்லது நடக்கும். அதனால வந்து நீங்க மறுக்காம அனுப்பி வைங்கன்னு சொல்லிட்டு அறிவுரை ஸோ கொடுக்கப்பட்டது. ஸோ ஒரே நிமிஷம்.
ஹரே கிருஷ்ணா. ஸோ வசிஷ்டர் வந்து அதாவது விஸ்வாமித்திரருடைய பவர் என்னன்றதும் அவருக்கு தெரியும். ஸோ அவரோட நம்ம வந்து ரொம்ப கோவப்பட்டவர் இல்லையா வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் வந்து. அதனால வந்து எதையுமே வந்து வச்சுக்க கூடாது அப்படின்ட்டு சொல்வார். ஸோ தட் வாஸ் அட்வைஸ். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, இந்த தௌமியா எப்படி பாண்டவர்களுக்கோ அது மாதிரி வசிஷ்டர் வந்து அதாவது தசரத மகாராஜா மற்றும் ராமபிரான் காலத்துல எல்லாமே அவர் இருந்திருக்கார், அவங்களுக்கு குலகுருவாக அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். வேற எதுவும் நான் இதுல மிஸ் பண்ணல. ஹரே கிருஷ்ணா. வேற ஒண்ணும் இல்ல மாதாஜி, 2 தான் எனக்கு தெரிஞ்சது. இந்த கதைங்கெல்லாம் எனக்கு வரதே இல்லை மாதாஜி, அதுதான் பெரிய அது ஞாபகம் கூட வச்சுக்க முடியறதில்ல எனக்கு கதைங்க. ஹரே கிருஷ்ணா. கதை கேட்கறதோட சரி, அதுக்கப்புறம் அதை மறந்துடுறது, அவ்வளவுதான். ஃபைன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् नष्टप्रायेषु आभद्रेषु नित्यं भागवत सेवयां பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓகே, ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நாம் இப்போ வந்து 8வது ஸ்லோகம் படிக்க போகிறோம். ஸோ யாருன்னா வாசிக்கணும்னு நினைக்கிறவங்க கையை உயர்த்துங்க. ஸோ நான் ஸ்லோகத்தை படித்ததை இப்போ டிரான்ஸ்லேஷனும் போகப்பட்டும் நீங்கள் வாசிங்க. ஓகேங்களா? இன்னைக்கு ஸ்லோகங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மண்டே வந்து நம்ம வில் சி த பிபிடிஸ் படிக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண. अन्ये चामुनयो ब्रह्मन् ब्रह्मातात्यो अमालः शिष्यैरुपेता अजामुह कश्यपाङ्गिरशदायः. எஸ் பள்ளிக்க மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. மேலும் சுகதேவ கோஸ்வாமியும் தூய்மையடைந்த மற்ற ஆத்மாக்களும் கஸ்யபரும் ஆங்கீரசரும் இவர்களை போன்ற மற்றும் பலரும் முறையே அவரவர் சீடர்களால் சூழப்பட்டவாறு அங்கு வந்து சேர்ந்தனர். பொருளுரை. சுகதேவ கோஸ்வாமி பிரம்மராத இவர் ஸ்ரீல வியாசதேவரின் புகழ்பெற்ற மகனும் சீடனும் ஆவார். வியாசர் அவருக்கு முதலில் மகாபாரதத்தையும் அதன் பிறகு ஸ்ரீமத் பாகவதத்தையும் போதித்தார். கந்தர்வர்கள், யக்ஷர்கள் மற்றும் ராட்சசர்களின் ஆலோசனை சபையில் மகாபாரதத்தின் 14,000 ஸ்லோகங்களையும் சுகதேவ கோஸ்வாமி பாடினார். மேலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அவர் முதல் முறையாக பரீட்சித் மகாராஜனின் முன்னிலையில் பாடினார். புகழ்பெற்ற அவரது தந்தையிடமிருந்து அவர் எல்லா வேத இலக்கியங்களையும் நன்கு கற்றறிந்தார். இவ்வாறாக மத கொள்கைகளில் அவருக்கு இருந்த பரந்த ஞானத்தின் பலனாய் அவர் முற்றிலும் தூய்மையடைந்த ஆத்மாவாய் விளங்கினார். யுதிஷ்ட மகாராஜனின் ராஜசபையிலும் பரீட்சித் மகாராஜன் உண்ணாவிரதம் மேற்கொண்ட இடத்திலும் கூட அவர் இருந்தார் என்பது மகாபாரதம் சபா பருவத்தில் இருந்து 4.11 அறியப்படுகிறது. ஸ்ரீல வியாசதேவரின் தகுதியுள்ள சீடரான அவர் மத கொள்கைகளையும் ஆன்மீக விஷயங்களையும் பற்றி வியாசரிடமிருந்து மிகவும் விரிவாக விசாரணை செய்தார். மாமுனிவரான அவரது தந்தையும் ஆன்மீக உலகை அடைய உதவும் யோக முறை பலன் கருதும் செயலுக்கும் சாஸ்திர பயிற்சி இல்லாத அறிவிற்கும் உள்ள வேறுபாடு, ஆன்மீக தன்னுணர்வை பெறுவதற்கான வழிமுறைகள், 4 ஆசிரமங்கள், மாணவ வாழ்வு, இல்லற வாழ்வு, குடும்பத்திலிருந்து ஓய்வு பெற்ற வாழ்வு மற்றும் துறவு வாழ்வு, பரமபுருஷ பகவானின் உன்னதமான நிலை, பகவானை நேருக்கு நேராக காணும் முறை, அறிவை பெறுவதற்குரிய தகுதியுள்ள மாணவன், 5 மூலம் பொருட்களை பற்றிய கருத்து, புத்தியின் விந்தையான நிலை, ஜட இயற்கை மற்றும் ஜீவராசி ஆகியவற்றின் உணர்வு, தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களுக்கான அறிகுறிகள், ஜட உலகின் இயக்கம், ஆதிக்கம் செலுத்தும் ஜட இயற்கை குணங்களுக்கான அறிகுறிகள், மரம் போல் கிளைவிட்டு படரும் ஓயாத ஆசைகள் மற்றும் மனதின் செயல்கள் ஆகிய விஷயங்களை பற்றி சுகதேவருக்கு போதித்து அவரை திருப்திப்படுத்தினார். சில சமயங்களில் அவரது தந்தை மற்றும் நாரதரின் அனுமதியுடன் அவர் சூரிய கிரகத்திற்கு சென்று வந்தார். அவரது விண்வெளி பயணத்தை பற்றிய வர்ணனை மகாபாரதத்தில் சாந்த பருவத்தில் 3.22 கொடுக்கப்பட்டுள்ளன.
இறுதியில் அவர் ஆன்மீக உலகை அடைந்தார். அவர் அரணேயர், அருணிசுதர், வையாசகி மற்றும் வியாசாத்மஜர் போன்ற பெயர்களால் அறியப்படுகிறார். கஷ்யபர் பிரஜாபதிகளில் ஒருவரான இவர் மரிச்சியின் மகனும் பிரஜாபதி தட்சனின் மருமகன்களில் ஒருவரும் ஆவார். யானைகளும் ஆமைகளும் உணவு பண்டங்களாக அளிக்கப்பட்ட மிகப்பெரிய பறவையான கருடனுக்கு அவர் தந்தையாவார். பிரஜாபதி தட்சனின் புதல்விகளான அதிதி, திதி, தனுகாஷ்டா, அரிஷ்டா, சுரசா, இலா, முனி, குரோதவசா, காம்ரா, சுரபி, சரமா மற்றும் திமி ஆகிய 13 பேர்களை அவர் மணந்தார். அந்த மனைவிகளின் மூலமாக அவர் பல தேவர்களையும் அசுரர்களையும் பெற்றெடுத்தார். அவரது முதல் மனைவியான அதிதியிலிருந்து 12 ஆதித்யர்களும் பிறந்தனர். அவர்களில் ஒருவர் பகவானின் அவதாரமாகிய வாமன தேவர் ஆவார். அருணா பிறந்த சமயத்தில் மாமுனிவரான கஷ்யபரும் கூட இருந்தார். பரசுராமரிடமிருந்து அவர் முழு உலகையும் பரிசாக பெற்றார். பிற்காலத்தில் பரசுராமரை அவர் உலகை விட்டு வெளியேறும்படி கேட்டுக்கொண்டார். அரிஷ்டநேமி என்பது அவருடைய மற்றொரு பெயராகும். அவர் பிரபஞ்சத்தின் வடக்கு புறத்தில் வசிக்கிறார். அங்கீரசர், அங்கிரா மகரிஷியின் புதல்வராகிய இவர் பிரகஸ்பதி எனப்படுகிறார். தேவர்களுக்கு இவர் புரோகிதர் ஆவார். துரோணாச்சாரியர் அவருடைய அவதாரம் என்று கூறப்படுகிறது. அசுரர்களின் ஆன்மீக குருவாகிய சுக்கராச்சாரியரை பிரகஸ்பதி எதிர்த்தார். அவரது மகன் கச்ச எனப்படுவார். அவர் அக்னி ஆயுதத்தை முதலில் பரத்வாஜ முனிவருக்கு கொடுத்தார். அவர் அக்னி தேவனை போல் புகழ்பெற்ற நட்சத்திரங்களில் ஒருத்தியாக விளங்கும் அவரது மனைவி சந்திரமாசியின் மூலமாக 6 மகன்களை பெற்றார். அவரால் விண்வெளியில் பிரயாணம் செய்ய முடியும் என்பதால் அவரால் பிரம்மலோகத்திற்கும் இந்திரலோகத்திற்கும் செல்ல முடிந்தது. அசுரர்களை வெற்றி கொள்வதை பற்றி சொர்க்கராஜனான இந்திரனுக்கு அவர் ஆலோசனை கூறினார். அவர் ஒரு முறை இந்திரனை சபித்து விட்டார். இதனால் பூமியில் ஒரு பன்றியாக பிறந்த அவன் சொர்க்கத்திற்கு திரும்பி செல்ல விரும்பவில்லை. மாயாசக்தியின் கவர்ச்சி அவ்வளவு சக்தி உள்ளதாகும். ஒரு பன்றி கூட அதன் பௌதிக உடைமைகளை விட்டு பிரிந்து அதற்கு பதிலாக சொர்க்கலோக ராஜ்யத்தை பெற விரும்பவில்லை. அவர் வெவ்வேறு கிரகவாசிகளின் மதகுருவாக இருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது போன ஸ்லோகத்துல மாதிரி கண்டினியூவேஷன் தான். சுகதேவ் கோஸ்வாமி பற்றி நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதாவது வேத சாஸ்திரங்களை எல்லாமே வேதவியாசர் அனைத்து வேதங்களையும் தொகுத்த வேதவியாசர் அனைத்தையுமே சுகதேவ் கோஸ்வாமிக்குமே எடுத்துரைச்சார். இப்ப நம்ம போன ஸ்லோகத்துல படிச்சப்போ அதெல்லாம் தொகுக்கிறதுக்கு எழுதுறதுக்கு கணேசர் இல்லையா, லார்ட் கணேஷா தான் ஹெல்ப் பண்ணார் அப்படிங்கிறதுமே அதுவுமே கண்டிஷன் என்ன, கண்டினியூஸா நிறுத்தாம வியாசதேவர் சொன்னாதான் கணேசர் எழுதப்படுவார். அதனால நம்ம குளோரிஃபையிங் ஆஃப் லார்ட் கணேஷா பார்த்தீங்கன்னாக்கா இவ்வாறு நம்ம செய்யலாம் இல்லையா. அதாவது வேத சாஸ்திரங்களை வேதவியாசர் சொல்ல சொல்ல நம்ம கணேசர், ஈவன் பாகவதம் கூட அவரால் தான் இயற்றப்பட்டது அப்படின்ட்டு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதம் 5th வேதம் என்று சொல்வதற்கான காரணம் எத்தனை 14 லட்சம் ஸ்லோகங்கள் அதாவது இருந்ததாக சொல்லப்படுகிறது. நம்ம 18,000 ஸ்லோகம் படிக்கிறதுக்கு நமக்கு இந்த ஆயுட்காலம் இருக்குமான்றது தெரியாது இல்லையா. ஸோ ஆனா அந்த 14 லட்சத்து ஸ்லோகங்கள் மகாபாரதத்துல அதுல எத்தனை பருவங்கள் இல்லையா, சாந்தி பருவம், பீஷ்ம பருவம் இல்லையா, அடுத்து இந்த போர் முனையில வர்றது பீஷ்ம போர் முனை வர்றது ஒரு பருவம் இருக்கு. நம்ம நேத்து படிச்சப்ப கூட இன்னொரு பருவம் படிச்சோம் இல்லையா. ஸோ ஸ்டடிட் சோ மெனி பருவங்கள் ஆக்சுவலி. சபா பருவம், வனப்பருவம், நிறைய பருவங்கள் உண்டு. எதுல அதாவது மிக பெருசு இந்த மகாபாரதம் என்பது. சோ அது எவ்வளவு கவரேஜ் பண்ணியிருக்காங்கன்றதே நம்மளால சொல்லணும். விராட பருவம் மகாபாரதத்தில் அது எதையும் படி விராட நாட்டுல இருப்பாங்க இல்லையா, அந்த பருவங்கள் அப்படி. சோ நிறைய பருவங்கள். ஆனா அத்தனையுமே இவரால டிசைட் பண்ண முடியும் அப்படின்னா சுகதேவ் கோஸ்வாமியுடைய மெமரி நம்ம இந்த இப்போ 4 வேலை செய்யறதுக்கே நம்ம மூளை ஓவர்லோட் ஆயிடுது அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சிடறோம் இல்லையா.
நம்ம மூளையே ஒரு ஒரு போர்ஷன் தான், அந்த சிறிய போர்ஷன் தான் நம்ம உபயோகப்படுத்துறோம். அதுலயே நமக்கு நிறைய மறதி, அதுலயே நிறைய ஞாபகம், வேண்டாதெல்லாம் ஞாபகம் வச்சிருந்திருப்போம், வேண்டியதெல்லாம் மறந்து போயிருப்போம் இல்லையா? ஸோ அப்படி இந்த 14,00,000 ஸ்லோகங்கள் வந்து மகாபாரதத்துல வந்து அது யாரு சொல்லியிருக்கார்? சுகதேவ் கோஸ்வாமி. ஈவன் நம்ம பீஷ்மர் வந்து, அதாவது இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கிறார் இல்லையா, அந்த இடத்துல சுகதேவ் கோஸ்வாமியுமே இருந்தார் அப்படிங்கிறது அந்த இதுதான் இந்த இடத்துல நம்ம பாக்குறோம். அதாவது மெனி அதர் லைக் சுகதேவ் கோஸ்வாமி, கஷ்யப்ப முனிவர், அங்கிரச முனிவர் இல்லையா, இவங்க எல்லாருமே கூட அந்த இடத்துக்கு வராங்கன்றத இந்த ஒரு ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இதுல மெயினா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னாக்கா, சுகதேவ் கோஸ்வாமி தான் இப்ப இந்த மொத்த பாகவதமே சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, யாருக்கு? பரீட்சித் மகாராஜாவுக்கு. சோ அப்போ இந்த இதுவுமே ஒரு கணக்கு. இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ லெட் மீ செக் அந்த விளக்கம் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். நான் இந்த விளக்கம் என்பது அதாவது இந்த காலகட்டங்களை வச்சு, இப்போ பீஷ்மர் பிதாமகர் வந்து மரணப்படுக்கையில் இருக்கார், மரணிக்க போறார். ஆக்சுவலி அந்த காலகட்டத்துல சுகதேவ் கோஸ்வாமி அங்க வந்திருந்தார் இல்லையா? ஸோ மேலும் வந்து இந்த வசிஷ்டர் கூட அங்க இருந்தார் இல்லையா? ஸோ ராமபிரானுடைய அவங்க வீட்டினுடைய குலகுருமே அவர் தான் இல்லையா? அந்த திரேதா யுகத்துல ராமபிரானுடைய சூரிய வம்சம், சந்திர வம்சம், இவங்க சந்திர வம்சம், அந்த சூரிய வம்சம், இதெல்லாமே வந்து நம்ம காலம் நேரம் இதெல்லாம் கொண்டுதான் நம்ம வந்து பேசுறோம். அது எப்படி இது எப்படின்ற அந்த நம்ம அந்த பௌதிக தளத்துல இருந்து இதை நோக்கக்கூடாது. ஸோ காலம், சூழல், செயல் இதை வைத்து நாம் அதை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். ஸோ இங்க சுகதேவ கோஸ்வாமி வந்து அந்த இடத்துக்கு வர்றாரு. அவருடைய குளோரிபிகேஷன் நம்ம இந்த பாகவதம் ஃபுல்லாவே நம்ம படிச்சுட்டு தான் இருக்க போறோம் இல்லையா? இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோலே நீங்க ஐ திங்க் வெரி பிகினிங்லேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுத கோஸ்வாமியுடைய குளோரிபிகேஷன் வந்து செகண்ட் தேர்ட் சாப்டர்லயே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அவ்வாறு அந்த குளோரிபிகேஷன் ஆஃப் த சொல்றவரும் குளோரிஃபைட், கேட்கிறவங்களுடைய குளோரிபிகேஷன், இது எல்லாமே நம்ம படிச்சோம். சவுனக்க ரிஷிகள் தலைமையில் இருக்கக்கூடிய ரிஷிமுனிகளுடைய குளோரிபிகேஷனை சுத கோஸ்வாமி பேசுறதும், சுத கோஸ்வாமி வந்து சுகதேவ் கோஸ்வாமியுடைய டிசைபிள், இன்ஃபேக்ட் சுகா இல்லையா, அதாவது பேரட் இல்லையா. ஸோ அவர் வெறும் வந்து கிளி கிடையாது, கிளி வந்து சொன்னதே சொல்லும், ஆனா அவர் அப்படி கிடையாது. எந்த நோக்கம், அதனுடைய கருத்து என்ன, எப்படிப்பட்ட கருத்தை கொண்டு தன்னுடைய தந்தை அதை வந்து விவரித்தார், அதை அப்படியே உணர்ந்தறிந்து நமக்கு எடுத்துரைச்சிருக்கக்கூடியதுதான் சுகதேவ் கோஸ்வாமி. அதுதான் சுகா அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு டீவியேஷனுமே கிடையாது. ஸோ ஹவு ஹி ஹர்ட் இல்லையா, அந்த எவ்வாறு அவர் அதை கேட்டறிந்தாரோ அவ்வாறே அதை உணர்ந்தறிந்து அவ்வாறே வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்துரைச்சவர் யாரு? சுகதேவ் கோஸ்வாமி இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்ம ஆன்மீக தளத்திலிருந்து நாம் அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, ஸோ அவர் வந்து ஆஸ் எ போனஃபைட் டிசைபிள் ஆஃப் ஸ்ரீ வியாசதேவா, வியாசதேவருடைய மகனும் கூட, மேலும் வந்து அவரே வந்து அவருக்கு வந்து சீடனும் கூட இல்லையா? அவர் எல்லாமே கேட்டு இந்த ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ், அதாவது மத கோட்பாடுகளை பற்றி தெரிந்து கொள்றது, அதுக்கப்புறம் ஆன்மீகத்தினுடைய தன்மை, அதாவது தன்மைன்றதை விட அதனுடைய மதிப்பு. ஸோ ஒரு ஆன்மீக செயல்களால் ஏற்படக்கூடிய ஒருத்தர் வாழ்க்கையில வந்து நம்ம ஒரு வேல்யூன்றது நம்ம வந்து பாக்குறோம்ல, ஒரு மதிப்புன்றது நம்ம வாழ்க்கையில பாக்குறோம். அது ஆன்மீக தளத்தில் இருக்கும்போது அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஒரு நபர் வந்து வெறுமனே பௌதிக தளத்துல இருந்து பேசும்பொழுது அவர் பேசுறது நம்ம 2 நாள் கேட்போம், 3ஆவது நாள் கண்டிப்பா கேட்க மாட்டோம். டாபிக் வந்து நமக்கு கண்டிப்பா பிடிக்காது இல்லையா? ஆனா அதே ஆன்மீகத்தை பத்தி அவர் அன்றாடம் மீண்டும் மீண்டும் எடுத்துரைக்க எடுத்துரைக்க மீண்டும் நாம கேட்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் என்பது வரும் இல்லையா? அதுதான் வேல்யூ ஃபார் ஏ ஸ்பிரிச்சுவல். ஸோ ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் என்றது வந்து ஒரு செயலுக்கான, அதுல நாம் என்ன அவங்க செய்யக்கூடிய விதத்துல வந்து எவ்வாறு அதை வந்து மெருகேற்ற மாதிரி அவங்களுடைய செயல்படும் தன்மை ஆன்மீக தளத்தில் அமைந்திருக்கிறது என்பதை பற்றி சொல்றது. அப்ப சுகதேவ் கோஸ்வாமி பிறந்த உடனே காட்டை நோக்கி போனார் இல்லையா? அவருக்கு இந்த பௌதிக உலகத்துல இருக்க விருப்பம் இல்லை. அப்படின்னா நம்ம பௌதிக கண்ணோட்டத்திலோட பார்க்கும்போது அது எப்படி, அவர் எப்படி போகலாம், அந்த மாதிரி நாமெல்லாம் கூட இருக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனா அவர் சென்ற நோக்கம் என்ன? த கண்டாமினேட்டட், இந்த 3 குணங்களோட இங்க இருக்கக்கூடிய மக்களோட உடலும் போது கண்டிப்பாக அந்த குணங்களால் நாமும் வந்து எந்த தருணத்திலாவது நம்ம சிக்கிக் கொள்வோம் என்ற ஒரு இது அவருக்கு இந்த இடத்துல இருக்க விருப்பம் இல்லை. அதனால்தான் அவர் காட்டை நோக்கி சென்று இறைவன் இது வந்து தவ வாழ்க்கை மேற்கொள்ளணும்ட்டு போனார் சுகதேவ் கோஸ்வாமி இல்லையா? ஸோ பிறக்கும் பொழுதே அவர் விடுதலை அடைந்த நிலையில இருந்தவர். ஸோ அவருக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது மாயை,
வெறுப்பெல்லாம் கிடையாது. ஆனா இந்த பௌதிக உலகத்தோட தனக்கு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு அசோசியேஷன் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக போனார். இதுதான் ஸ்பிரிச்சுவல் வேல்யூன்ற ஒரு நபர் பக்தியில வந்து திளைக்கும் பொழுது அவர் ஆற்றக்கூடிய பக்தி கைங்கரியத்தினுடைய மதிப்பு இல்லையா. இப்ப நீங்க எல்லாம் கூட இப்போ டைம் ஒதுக்கி இந்த இடத்துல உட்கார்ந்து நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. யூ ஹவ் ரீச் டு த பக்தி வைபவ் லெவலுக்கு வந்திருக்கீங்க. இன் யுவர் ஏஜ் இதெல்லாமே நம்ம காலம் நேரம் உடல் உபாதைகள் இதையெல்லாம் கடந்த நிலையில வந்து உட்கார்ந்து நீங்க கேட்குறீங்க பாருங்க. உங்களுடைய நோக்கம் இதை தெரிஞ்சுக்கணும், இதுல வந்து நம்ம எழுதணும் அப்படிங்கிற அந்த நோக்கம் எல்லாம் இருக்கு பாருங்க. தட் கிவ்ஸ் த மோர் ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ். ஏன்னா ஸ்பிரிச்சுவல் வேல்யூ என்ன? பகவானுக்கு நம்ம தொண்டு புரியணும், பகவானை பற்றி கேட்கணும். இதெல்லாம் தான் ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ். அதனாலதான் நீங்க இங்க உட்காந்துருக்கீங்க. இல்லைன்னா நீங்க கண்டிப்பா வந்து என்னவோ மாதாஜி பேசுறாங்க நம்ம எதுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு அதாவது எண்ண ஓட்டங்கள் தான் ஒருமையை ஒழிய மற்றபடி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நமக்கு இந்த இடத்துல கண்டிப்பா அமரவே மாட்டோம். ஸோ அதுதான் ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ்ன்றது. ஸோ இங்க மேலும் இஸ் கிரேட் ஃபாதர் ஆல்சோ சாட்டிஸ்ஃபைட் டீச்சிங் யோகா சிஸ்டம். அவருமே வந்து ஏன்னா முதல்ல இவங்க ரெண்டு பேருமே ஈவன் வியாசதேவரும் சரி, அடுத்து வந்து சுக்கதேவ கோஸ்வாமி சரி, நமக்கு தெரியும் அந்த பாஸ்ட் டைம் ரெண்டுமே இல்லையா. வியாசதேவர் வந்து இந்த சதுர் புருஷார்த்தங்களுக்கு தான் வேல்யூ கொடுத்து பாகவதத்தை ஏற்றினார் இல்லையா. அதுக்கப்புறம் ரீரைட் பண்ணும்பொழுது கணேசர் தான் வந்து ஹெல்ப் பண்ணார் அப்படிங்கிறதுமே நம்ம படிக்கிறோம். ஸோ இந்த அந்த இடத்துல பகவானுடைய புகழ் ஆரங்கள் அவருக்கு எவ்வாறு ஏற்றணும். ஸோ நாரத மகரிஷி கிட்ட இருந்து அவர் வந்து அறிவுறுத்தல் எல்லாமே பெற்ற பிறகு அவர் வந்து இதை வந்து மாத்தி அமைக்கணுன்றதுக்காக பகவான் வந்து பிரார்த்திக்கும் பொழுது அவரால் வந்து பகவானுடைய தரிசனத்தை பெற முடிஞ்சது. அதன் பிறகுதான் அவர் வந்து பக்தனாக ஆனார் அப்படிங்கிறது நம்ம படிக்கிறோம். மேலும் சுகதேவ கோஸ்வாமியும் வந்து அவருமே வந்து இம்பர்சனல் இதுல தான் இருந்தார். ஆனா அவர் 2 ஸ்லோகம் இல்லையா. எந்த 2 ஸ்லோகம்? அப்போபகியம் ஒண்ணு. ஸோ பகவானுடைய கருணை, அதாவது பூத்தனாவுக்கு தன்னை கொல்ல வந்த பூத்தனாவுக்கு தாயினுடைய சிவிலித்தாய் எனக்கூடிய அந்த ஸ்தானத்தை இல்லையா, பணிப்பெண் என்ன பணி தன்னுடைய தாய்க்கு வந்து பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பெண், அந்த ஒரு ஸ்தானத்தையுமே அவர் வந்து கொடுத்தார் இல்லையா. ஸோ அங்கேயுமே கோலோகத்துல வந்து இருந்து அவளுக்கு பணிவிடை செய்வதற்கான வாய்ப்பு கொடுத்தார். யாராவது நம்மளை கொல்ல வந்தா நம்ம அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுப்போமா? கண்டிப்பா கொடுக்க மாட்டோம். அவங்கள கண்டிப்பா போலீஸ்ல புடிச்சு கொடுத்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கற வரைக்குமே நம்ம முயற்சி பண்ணிடுவோம். அதுதான் நம்மளுடைய கருணை இல்லையா. ஆனா பகவானுடைய கருணை அப்படி கிடையாது. இவ்வளவு கருணை உள்ளமா பகவானுக்கு அப்படிங்கிறது. மேலும் அவருடைய சௌந்தரியத்தை பற்றி எடுத்துரைக்கிறது ரூபம் இல்லையா. சோ இந்த 2 ஸ்லோகங்களை கேட்ட பிறகு இந்த 2 ஸ்லோகங்களை வந்து வியாசதேவர் வந்து சொன்னாராம். யாருக்குனாக்கா இவருக்கு சுத்த கோஸ்வாமி இருக்காரு இல்லையா, அவருடைய தந்தை யாரு? ரோமஹர்ஷன் இல்லையா. அவருக்கு சொன்னார், திருப்பி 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 இந்த 2 ஸ்லோகங்களை நீ வந்து சுகதேவ கோஸ்வாமிக்கு எடுத்துரைக்கணும். அப்ப வந்து அதன் பிறகுதான் அவர் இந்த வேதங்கள் எல்லாமே வந்து தன்னுடைய தந்தையிடமிருந்து கற்றதாக சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. ஸோ இதுதான் பேக்ரவுண்ட் ஸ்டோரி. இந்த 2 ஸ்லோகங்கள் திரும்பி திரும்பி சொல்லி அந்த 2 ஸ்லோகத்தினுடைய விளக்க உரையினால் அவர் வந்து ஈர்க்கப்பட்டு அதன் பிறகு முழுவதுமாக இந்த வேத சாஸ்திரங்கள் எல்லாத்தையுமே வியாசதேவரிடத்திலிருந்து கேட்டறிந்து இல்லையா. ஸோ அந்த ஞானத்தை பெற்றார் ஆக்சுவலி. ஸோ அதுதான் சுகதேவ கோஸ்வாமியினுடைய மகிமை இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஓகே. மேலும் ஏன்னா அவர் யோக பயிற்சிகளை புரிஞ்சிட்டார். டிஃபரன்ஸ் பிட்வீன், அதாவது பலன் கருதும் செயல்களுக்கும் ஞானத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இல்லையா. 3 நிலைகள் நம்ம படிக்கிறோம். ஒண்ணு வந்து பலன் கருதும் செயல்கள், அதாவது அர்த்தார்த்தி, அதாவது சாரி நம்ம அதாவது சகாம கர்ம யோகத்துல இருக்கக்கூடிய தன்மை. ஓகே. நெக்ஸ்ட் வந்து எம்பெரிக்கல் நாலேஜ், அதாவது நம்ம மன கற்பனையால, அதாவது இந்த உலகத்திலே வெறுப்பு, எனக்கு வந்து பௌதிக இதுவே வேண்டாம், பௌதிக லாபம் பௌதிக வஸ்துக்கள் மீது இருக்கக்கூடிய விருப்பமே எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியது இல்லையா. அதாவது ஞானத்தை பெறுறதுக்காக ஸோ ஞானதளத்துல நின்று இல்லையா, வெறுமனே அருவத்தன்மையில வந்து ஈடுபட்டு ஸோ அகம் பிரம்மாஸ்மியான தன்மையில போகக்கூடிய 3 விதமான நபர்கள் வந்து பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தொண்டு புரியறது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 விதமான பெயர்கள். யார்? ஒண்ணு வந்து சகாமம் இல்லையா, அப்படி இருந்தும் பகவான் கொடுக்குறார் அவங்களுக்கு. ஸோ இவன் வந்து பொருளாசை கொண்டாலுமே பகவான் கொடுக்குறார். ஸோ தேவர்களும் அதுதான் கொடுக்குறாங்க. அப்போ பகவான் கொடுக்கக்கூடிய பொருளுக்கும் தேவர்கள் கொடுக்கக்கூடிய பொருளுக்கும் என்ன வித்தியாசம்? உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது யோசனை தோன்றதா?
தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, யோசிங்க, நோ இஷ்யூஸ், யூ கேன் கம் அவுட். ஏன்னா நம்ம கரெக்ட் மாதாஜி. தேவர்கள் கொடுக்கறது அதோட முடிஞ்சு போயிடும் மாதாஜி நம்ம இதுக்கு. ஆனா இறைவன் கொடுக்கறது அது நம்மகிட்ட என்னைக்குமே இருக்கும், சாஸ்வதமா இருக்கும். அது அது மறையவே மறையாது. அது குறிப்பிட்ட காலம் இருக்கு. தேவர்கள் கொடுக்கறதுக்கெல்லாம் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கு. ஓகே. இந்த காலம். ஆனா இறைவன் கொடுக்கறது எப்பவுமே பர்மனன்ட். ஓ இப்ப நம்ம சொர்க்கத்துக்கு போனா கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு கீழே வந்துடணும்னு சொன்னீங்க இல்லைங்களா? அதே மாதிரி அதெல்லாம் தேவர்கள் கொடுக்கறது தான். அதுல கொஞ்ச நாள் ஆனா கோலோகத்துக்கு போயிட்டா நம்ம வரவே வேண்டியதில்லை. அதனால இறைவன் கிட்ட நம்ம போயிட்டா நமக்கு எல்லாம் எப்பவுமே சாஸ்வதமா நிரந்தரமா இருக்கும். அதுதான் மத்தது நான் நினைக்கிறேன். ஓகே ஃபைன். வேற யாராவது ட்ரை பண்றீங்களா? மாதாஜி, தேவர்களை வழிபட்டாலும் அவங்க பகவானுடைய கருணை இருந்தா தான் மாதாஜி, பகவான் மூலமா தான் அந்த நன்மை வந்து நமக்கு வந்து அடையும் மாதாஜி. ஓகே, தட் இஸ் யூ ஆர் டெல்லிங் இன்டைரக்ட்லி we are getting. ஓகே ஃபைன். வேற யாருடைய கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லலாம். இதுல ஒன்றும் தப்புலாம் நம்ம ஒன்றும் பண்ண போறது இல்லை. இன்னும் யாருமே எதுவுமே பனிஷ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இட்ஸ் ஒன் திங், உங்க மைண்ட்ல அட்லீஸ்ட் புரிஞ்சுட்டு இருக்கீங்க எந்த அளவுக்கு அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவான் வந்து தன்னுடைய பக்தனாக இருக்கக்கூடியவன் வந்து பொருளாசை பகவான்கிட்ட போய் கேட்டார்னாக்கா பகவான் வந்து அதை அவருக்கு வழங்குவார். ஆனா கடைசியில அந்த பொருள் மீது பற்றில்லாத போகக்கூடிய அந்த அதாவது உண்மையிலே வந்து தன்னுடைய திருவடிகள்ல தன்னுடைய நாட்டிற்கு அவர்கள் வந்து சேரணும்ன்றதுக்காக அந்த எண்ணம் மனசுல இருக்கக்கூடிய அந்த ஆசையே வந்து அவர் வந்து அறவே அகற்றி விடுவார். ஓகே. ஆனா தேவர்கள் அப்படி கிடையாது. நமக்கு தற்காலிகமான அருள் புரிகிறார்கள். அதுவுமே பகவானிடத்திலிருந்து பெறப்பட்டக்கூடிய அருள் தான், யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா நாம கேட்க கேட்க நமக்கு பௌதீகத்துல மீண்டும் மீண்டும் வந்து நம்மள வந்து அதாவது கண்டிஷன் அப்படின்னாக்கா கட்டுண்ட நிலையை ஏற்படுத்தக்கூடிய அந்த மாதிரியான நிலையில தான் நம்ம எல்லா அருளையுமே நம்ம பெறுவோம். ஓகே. யாராவது தேவர்கள்கிட்ட வழிபாடு பண்ணி அந்த அருளை நாம பெறுகின்றோம் என்றால் மீண்டும் அதை போய் நம்ம செய்த அந்த அருளை நம்ம மீண்டும் இன்னொரு வாட்டி பெறணும்னு நம்ம நினைக்கிறோமா இல்லையா? நினைக்கிறோமா இல்லையா? கண்டிப்பா நினைக்கிறோம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு செயலுக்கு வந்து இது ரொம்ப தடைக்கல்லா இருக்கு, நான் போயிட்டு வந்து கணபதிக்கு நான் வந்து இதை வந்து பண்ணிட்டு வரேன் அப்படின்னும் பொழுது நமக்கு ஏதாவது வெற்றி ஆயிட்டா நாம என்ன பண்றோம்? அடுத்தவங்களுக்கு அதையே அட்வைஸ் பண்றோம். பண்றோமா இல்லையா? கண்டிப்பா பண்றோம். ஆனா பகவான் கிட்ட வந்து போய் கேட்கும் பொழுது பகவான் வந்து நம்ம வந்து அதுக்கு உதாரணம் நம்ம துருவ மகாராஜ் எடுத்துக்கோம் இல்லையா? எக்ஸாம்பிள் யாரு? துருவ மகாராஜே இல்லையா? தனக்கு என்ன வேணும்னு கேட்டார். தன் தந்தை மடி மீது அமர்வதற்கு அந்த ஸ்தானம் கிடைக்காத பட்சத்துல அதை தந்தையினுடைய ஸ்தானத்தை காட்டிலும் உயர்வான ஸ்தானம் பகவான் எனக்கு எது கொடுக்குறாரோ அதுக்காக நான் போறேன். ஐ ஷுட் கெட் தட் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து காட்டை நோக்கி போறார் இல்லையா? ஃபர்ஸ்ட் திங் இல்லையா? பக்தி எல்லாம் அவருடைய தவ வாழ்க்கையெல்லாம் முடிஞ்ச பிறகு பகவானுடைய தரிசனத்தை பெற்று பாஞ்சஜன்யத்தோட அவரை வந்து வருடும் பொழுது பகவானுடைய புகழாரங்களை எல்லாம் பாடுறார் இல்லையா? பாடும் பொழுது அதுல கிடைச்ச ஆனந்தத்தை எண்ணி நான் அல்பமா இந்த பொருளாசை வந்து கேட்டுண்டேனே பகவான் கிட்ட, அவர் அதாவது உயர்வான ஆனந்தத்தை அவர் பருகிய பிறகு இந்த பௌதீகத்துல நாம கேட்கக்கூடிய எத்தனை பெரிய செல்வமா இருந்தாலும் அது வீணானது என்று உணரக்கூடிய பக்குவத்தை பகவான் ஒருத்தர் மட்டும்தான் கொடுப்பார். வேற எந்த தேவதையுமே கொடுக்க மாட்டார். சோ ஸ்டில் நமக்கு இந்த வாழ்க்கையில வந்து வாழ்வதற்கான என்ன வேணுமோ அந்த தேவைகளை வந்து பகவான் கண்டிப்பா பார்த்துப்பார். மேலும் இருப்பதை கொண்டு நமக்கு என்ன பகவான் கொடுத்திருக்காரோ அதை கொண்டு ஆனந்தம் கொள்ளக்கூடிய பக்குவத்தையுமே பகவான் நமக்கு கொடுப்பார். இது அத்தனையுமே பகவான் கிட்ட இருந்து நமக்கு வரும். ஆனா நீங்க தேவ வழிபாடுல போகும் பொழுது ஒண்ணு நமக்கு மீண்டும் அதை கேட்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும், மீண்டும் அதை அடையணும், இன்னும் அதுலயே அபிவிருத்தி அடையணும். இப்படி என்ன பண்ணுவோம்? நம்ம பின்னி பிணையக்கூடிய அந்த செயல்கள் மட்டும்தான் நம்ம செயல்படுத்தணும். இதுதான் தேவ வழிபாடுல கிடைக்கக்கூடிய நன்மை. இதுதான் பகவானை வழிபட்டால், செல்வத்துக்காக பகவானை வழிபட்டாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் அதாவது மெட்டீரியல் டிசையர்ஸ் இருக்கக்கூடியவங்களும் பகவானை சேவிக்கிறாங்க. மெட்டீரியல் டிசையர்ஸ் இல்லாதவங்க யாரு? அதாவது இந்த ஞானிகள், அவங்களுமே வந்து பகவானை சேவிக்கிறாங்க. ஞானிகள் இல்லையா? அர்த்தார்த்தி ஜிக்னாசு ஞானி. இதுல ஞானி வந்து பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுமே சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நம்ம பகவத்கீதையிலே படிக்கிறோம். சோ மேலும் பக்தர்கள், ஞானியும் கிடையாது கர்மியும் கிடையாது, டைரக்ட். ஸோ இதுல வந்து பக்தர்கள். ஸோ இந்த 3 விதமான நபர்கள் தான் வந்து பகவானை வந்து சேவிக்கிறாங்க இல்லையா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல
நீங்க இந்த இந்த அனாலிசிஸ் கண்டிப்பா நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகே, ஸோ எதனால வந்து தேவர் பகவான்கிட்ட வந்து அப்படி பொருளாசை கேட்டுதான் நம்ம ஒன்லி தேவர்கிட்ட போறோமா? பகவான்கிட்ட போய் நம்ம பொருளாசை கேட்க கூடாதா அப்படின்னாக்கா, பகவான் எப்பயுமே அதை ரிஜெக்ட் பண்ணல. உனக்கு பொருளாசை வேணுமா? அதன் பிறகு துருவ மகாராஜ் வேண்டான்னு சொன்ன பிறகு கூட அவர் அந்த துருவ உலகத்தையே கொடுத்தார். அதுதான் இந்த பிரபஞ்சத்தினே இந்த இந்த பிரபஞ்சத்தினுடைய அச்சாணி இல்லையா? அதை சுற்றிதான் அனைத்து அண்டங்களுமே வந்து, அதாவது சாரி அண்டம் என்ற நான் ஒரு அண்டத்திற்குள் இருக்கக்கூடிய அந்த 14 உலகங்களும் மற்றும் பிற நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து சுத்தின்னு இருக்கிறது எதனால? அந்த துருவ உலகம் எனக்கூடிய அச்சாணி என்ன. சோ மிக பிரம்மரை காட்டிலுமே உயர்வான லோகம் எதுனாக்கா துருவ உலகம். அதையுமே பகவான் கொடுத்தாரு இல்லையா? சோ இதுல நமக்கு என்ன தெரியறது? சோ யூ ஷுட் அண்டர்ஸ்டாண்ட், பகவான் கிட்ட நம்ம வந்து எப்பவுமே பரம ஏழையா இருக்கதான் முடியுமா? சில பேர் நினைக்கலாம் அவரை வேண்டி வேண்டி நம்ம பரம ஏழையா தானே இருக்கிறோம், எதுக்கு போறோம்? சில பேருக்கு கோயிலுக்கு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு, திருப்பதி போன பிறகு வந்த பிறகு கஷ்டப்படுறாங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு வேண்டியது என்னவோ அது பகவான் கொடுத்திருக்காரு. அதை புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி வந்து நமக்கு கிடையாது. அதுதான் நம்முடைய டிராபேக். ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் நாம புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. புரிஞ்சுதுங்களா? இறைவனுடைய வழிபாடு, அடுத்து வந்து தேவ வழிபாடுல நம்ம 2 பேருக்கையும் ஒரே டிமாண்ட் தான் வைக்க போறோம் இல்லையா? சோ எனக்கு இது வேணும்ன்றத வந்து பகவான்கிட்ட வச்சா நாம எப்படி பக்குவம் அடைகிறோம்? அதே தேவர்கள்கிட்ட வச்சா நாம ஏன் பக்குவம் அடையறது இல்லை? ஏன்னா அவங்க வந்து பௌதிகத்தை ஆள்பவர்கள், அவர்களும் இந்த 3 குணங்களால் கட்டுப்பட்டவர்கள். நம்மளும் வந்து அவங்கள நம்முடைய இதுக்காக அவங்கள உபயோகப்படுத்துறோம் இல்லையா? சோ அதே மாதிரி திரும்பி திரும்பி நாம் என்ன பண்றோம்? அந்த பௌதிக லாபத்திற்காக, அங்க இறை ஞானத்திற்காக நம்ம கேட்கறதே கிடையாது. இங்க நம்ம இறை ஞானத்திற்காக நம்ம கேட்கவில்லை என்றாலும் பை டிஃபால்ட்டா பகவான் அதையும் சேர்த்து நமக்கு நன்மையாக கொடுத்து விடுகிறார். ஏன்னா பகவானை சேவிக்கக்கூடிய பாவம் அந்த நபருக்கு வந்ததால அவரை ரட்சிக்க வேண்டியதும் பகவானுடைய கடமை என்று பகவான் அதையுமே செய்கிறார். தட் இஸ் த ட்ரூத். ஓகே, இந்த 4 வர்ணங்கள், 4 ஆசிரமங்கள், ஏதாவது டவுட் இருக்கா கிளாரிபிகேஷன் கொடுத்ததுல? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி. சோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு பகவான்கிட்ட நம்ம செல்வம் கேட்கலாம், அப்புறமா அந்த செல்வத்தினுடைய மகிமை என்னன்னு தெரிஞ்சுட்டு அந்த செல்வத்தினால் நமக்கு என்ன நன்மை. சில பேருக்கு வந்து செல்வத்தையே ஃபுல்லாவே எடுத்துறாரு இல்லையா? எப்போ அவங்களுடைய கோட்டா ஆகும்பொழுது. இப்ப நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் எப்படி 4 முறை 5 முறை பிசினஸ் லாஸ் ஆகி மீண்டும் கூட அவர் வந்து தன்னுடைய குடும்பத்திற்காக செல்வத்தை கண்டிப்பா வந்து செல்வம் இல்லாம வாழ முடியாது இல்லையா? பிசினஸ் ரன் பண்ணி தான் ஆகணும். சோ அதுக்காக அவர் சம்பாதிக்கணும் போது ஒரு புறம் பக்தியில வந்து மேன்மை உற்று, சோ இரண்டுமே வந்து ஒன்று போல செல்லாது இல்லையா? அவருக்கு எது தேவை என்பதை பகவான் வந்து கொடுக்கணுன்றதுக்காக இன்னொன்றை அவரிடம் இருந்து எடுத்தார். ஆனால் எல்லார்கிட்டயுமே அதை எடுக்க மாட்டார். யாருக்கு அந்த தகுதி இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு என்பது. ஓகே, சோ நம்ம எல்லாம் சின்ன சின்ன இதுதான். அதனால நமக்கெல்லாம் வந்து நமக்கு என்ன தேவையோ அது கொடுப்பார். நம்ம பொருளை பற்றி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய தேவைகள் வந்து கண்டிப்பாக அவர் வந்து பூர்த்தி செய்வார். அதை பூர்த்தி செய்யறதுன்ற விட ரட்சிப்பார். அதுவே போறோம் நமக்கு. பூர்த்தின்னா நமக்கு பெரிய ஆசைகள் வச்சுக்குவோம் நம்ம இல்லையா? ஆனா அதே வந்து நம்முடைய நிமித்த மாத்திர தேவைகள் என்னவோ அவ்வளவு பகவான் நமக்கு கொடுத்தா போறோன்ற அந்த பக்குவத்துக்கு நம்ம வந்துடணும். ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய வாழ்க்கை தரமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் இப்ப படிச்சோம் இல்லையா? அந்த ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் ஆட்டிடியூட், அது அந்த நபருடைய நோக்கம் இல்லையா? அவர் செயல்படும் விதம், என்ன ஓட்டங்கள், இது எல்லாமே வந்து அந்த நபருக்கு வந்து பக்குவத்தை கொடுக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு நபருக்கு. ஆன்மீகத்துல நம்ம வரோம்னாக்கா நம்ம அதை வெறுமனே நாம ஜபங்கள் சொல்றது, டிடி வர்ஷிப் பண்றது, அது மாத்திரம்தான் நமக்கு நோக்கம் இருக்கக்கூடாது. ஆனா அந்த செயல்கள் புரிவதால் நம்மிடத்தில் என்ன மாற்றம் ஏற்படுகின்றது இல்லையா அப்படிங்கிறத வந்து நாம உணர ஆரம்பிக்கணும். அதை நாம் உணரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த செயலை வந்து பக்குவமாக செய்வதற்கான மனசும் நமக்கு வந்து வரும். அவ்வாறே நம்முடைய அதாவது தூய்மை எனப்படக்கூடிய அந்த நிலைக்கு நாம செல்வதற்கான வாய்ப்பும் வந்து ஏற்படுத்தப்படும். இந்த 3மே வந்து நம்ம வந்து இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இப்படிதான் நம்ம போக முடியும். ஒவ்வொரு பக்தி செயலுமே அப்படிதான். பயிற்சி செய்ய செய்ய சாதன பக்தி இஸ் த பெஸ்ட் ப்ராசஸ் ஆக்சுவலி. அதை செய்ய செய்ய நாமளே வந்து ஒரு ஸ்டெப்பா உணர்ந்து அறிந்து
இறைவனோட சம்பந்தத்தை உணரக்கூடிய பக்குவத்தை கொடுத்து, இல்லையா, வாழ்க்கையில வந்து நாம் எதை அடையணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இந்த கடைசி இந்த காண்டத்துல கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரீட்சித் மகாராஜ் கேள்வி கேட்பார். அதாவது இப்போ ஆல்ரெடி இந்த நைமிஷாரண்யத்து ரிஷிகள் எல்லாம் கேட்டிருக்காங்க. அதுல ஒரு கொஸ்டின் இருக்கு. அதாவது இந்த பிரபஞ்ச நன்மைக்கானது எது, அதுவுமே மரணிக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய கடமை என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நாம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில வந்து எதெல்லாம் நாம வந்து பகவானுடைய தொண்டிற்காக செய்யத்தக்கவை எது, அவருடைய தொண்டுக்கு நாம் செய்யப்படும் போது, தொண்டு ஆற்றும் பொழுது எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே கேட்கக்கூடியது ரெண்டாவது கேள்வி. இப்படி இந்த கேள்வியோட தான் இந்த காண்டமே முடியும். சோ அதோடைய விளக்கத்தையுமே வந்து அடுத்த காண்டத்துல வந்து தொடர்வார் சுகதேவ கோஸ்வாமி அங்கே. சோ அது மாதிரி இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இவங்க 2 பேருக்கு நடுவில் இருக்கக்கூடிய உரையாடல் தான் நம்ம என்டையர் பாகவதமாவே நம்ம வாசிக்கிறோம் இந்த இடத்துல. மேலும் சப்ளைம் பொசிஷன், இறைவனுடைய நிலை, அதாவது உயர்வான ஸ்தானத்தை பற்றி, மேலும் இந்த ப்ராசஸ் ஆஃப் சீயிங் இன் ஃபேஸ் டு ஃபேஸ், எப்ப நம்ம பகவானை பார்க்க முடியும், பக்தி தொண்டு பண்ணும் பொழுதுதான், இல்லையா? அந்த பக்தி தொண்டு எப்படி பண்ணணும், உளமார்ந்து பண்ணணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு க்ஷணமுமே இப்போ நம்முடைய பையன், நம்முடைய பெண், அவங்களோட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எப்படி போறதோ, அவங்க நம்மளோட இருந்தா அவங்க கூட நம்ம எப்படி அவங்களோட வாஞ்சையோடு இருக்கிறோமோ, அதே மாதிரி பகவான் கிட்டயுமே நாம வந்து பக்தி கொள்ளும் போது அதே வாஞ்சையோட நாம இருக்கணும். அந்த ஒரு பாவத்தை நாம புடிச்சுட்டோம்னா பகவான் நமக்கு அடையப்பட்டு விடுவார். சோ அதுதான் நம்ம பயிற்சி பண்ணதான் பக்தி தொண்டில் ஈடுபண்ண நம்ம அதுக்கு அடையப்படும். அதுதான் இந்த சப்ளைம் பொசிஷன் மீன்ஸ் த உயர்வான பொசிஷன் பகவான். அது அவரை நேருக்கு நேர் காணக்கூடிய, எவ்வாறு வியாசதேவர் கண்டார், இல்லையா? அவர் இந்த பிரபஞ்சத்தையுமே தனியாக பார்த்தார். அதாவது பௌதீக உலகத்தையும் பகவானையுமே தனித்தனியாக பார்க்கக்கூடிய அந்த இதுமே அவருக்கு நிகழ்ந்தது. அதன் பிறகு அவர் வந்து பகவானை தரிசனம் பெற்றதுனால பாகவதத்தை என்ன பண்ணார், குளோரிஃபைங் ஆஃப் த பகவான் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இப்ப நீங்க படிக்க படிக்க எல்லாமே வந்து பகவானுடைய புகழாரங்கள் தான் நம்ம நிறைய படிக்கிறதே. சதுர்புருஷார்த்தங்களுக்கு எங்கேயாவது நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கா? கண்டிப்பா இல்லை. ஆனா முன்ன இருந்த அந்த பாகவதம் அவ்வாறு இருந்தது அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ த கன்சிடரேஷன் ஆஃப் 5 எலிமெண்ட்ஸ், அதாவது பஞ்ச மகாபூதங்கள், இல்லையா? மேலும் வந்து ஞானத்தை வந்து அங்கீகரிக்க பெற்ற ஒரு ஆன்மீக குருவிடந்து பெறுவது, யூனிக் பொசிஷன் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஆன்மீக ஞானத்தினுடைய ஸ்தானம், அதற்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் உயர்வான ஸ்தானம், ஞானத்துக்கே உரித்தான ஸ்தானம் அது. ஓகே, அந்த ஸ்தானம் வேற யாருக்குமே கிடையாது. ஸோ அதை பற்றி சொல்றது, இந்த பௌதிக உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த இயற்கையினுடைய உணர்வு எப்படிப்பட்டது, மற்றும் இந்த உயிர் வாழி, இந்த தன்னை உணர்ந்த ஆத்மாவுடைய அறிகுறிகள், இவற்றை எல்லாமே இந்த பௌதிக உடல் எவ்வாறு செயல்படுகிறது, மேலும் வந்து இந்த பௌதிக இயற்கையினுடைய குணாதிசயங்களால் எவ்வாறு ஈர்க்கப்பட்டு அது எந்த குணாதிசயத்துல இருக்கிற, அதாவது இந்த இந்த புலன்கள், மனது, புத்தி இதெல்லாமே வந்து எவ்வாறு வந்து ஒரு குறிப்பிட்ட குணத்துக்கு வந்து அந்த குணத்தோடு சம்பந்தப்படக்கூடிய பண்புகள் என்ன அப்படிங்கிறது எல்லாம். இப்ப சத்துவகுணம் இருந்தா அந்த குணாதிசயத்துக்கு ஏற்ற பண்புகள் இந்த ஜீவன் எவ்வாறு எடுத்து செல்கின்றான், ரஜோகுணத்துல இருந்த இந்த ஜீவன் எவ்வாறு எடுத்து செல்கின்றான், தமசி குணத்துல இருந்த இந்த ஜீவன் வந்து எவ்வாறு எடுத்து செல்கின்றான், இப்படி எல்லாவற்றையுமே வந்து அவரால் வந்து நன்னா புரிஞ்சுக்க முடியும். எல்லாமே ரிசீவ்ட் எவ்ரிதிங் நாலேஜ் ஃப்ரம் வியாசதேவா. அதன் மூலயமா வந்து இப்ப நம்ம பாகவதத்துல நிறைய இடங்கள் இது எல்லாமே கவர் ஆகுது. இந்த கான்செப்ட்ஸ் எல்லாமே அவர் எடுத்துரைச்சிருக்கார். யாரு? சுகதேவ கோஸ்வாமி, இல்லையா? சோ அவருக்கு இன்னொரு நாமங்கள் என்ன, சாந்தி பர்வத்துல அவர் மேலையுமே எப்படி நாரத மகரிஷி, பர்வத முனி எல்லாருமே வந்து அஸ்ட்ரல் டிராவல்ஸ் மாதிரி, இல்லையா? அதாவது ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒரு ஒன் பிளானட் டு அனதர் பிளானட், ஒரு கிரகத்துல இருந்து இன்னொரு கிரகத்துக்கு போறாங்க, இல்லையா? அது மாதிரி இவருமே சென்று இருக்கிறதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அட் லாஸ்ட் அட்டைன் த டிரான்ஸ்ஜெண்டல் ரெலாம், அதாவது தெய்வீகமான அந்த உலகத்தை போய் அடையிறாரு. அவருக்கு இன்னொரு நாமம் வந்து வைசாத்மஜா, அது வியாசாத்மஜா, அடுத்து வைஷாயக்கி, அடுத்து அருணிஷுதா. அருணிஷுதான்னா அவருடைய தாய் பேர் அருணி. அரணியா, காட்டுல இருந்தார், இல்லையா? அரண்யம் அப்படிங்கிறது வந்து காடு, இல்லையா? அரணியா அப்படிங்கிற நாமங்கள் வந்து சுகதேவ கோஸ்வாமிக்கு உண்டு. ஓகே,
சோ மாதாஜி கஷ்யப்ப இதுல ஒரே ஒரு டவுட் மாதாஜி. இந்த சொல்லுங்க. 5 மூலப்பொருட்களை பற்றிய கருத்துன்னு இருக்குல்ல, அது ஆமா, என்ன மாதாஜி? 5 அந்த மூலப்பொருட்கள்ன்றது இந்த பஞ்சமகாபூதங்களை பத்தி தான் மாதாஜி. ஓகே. ஓகே மாதாஜி. பஞ்சமகாபூதம். ஓகே, அதுதான் ம். பேஸ். அதுதான் இந்த ஸ்தூலம். அதை பத்தி சொல்றோம். அதை பத்தி நாம் நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கோம் இல்லையா? கஷ்யப்பரை பத்தி நாம் ரொம்ப டீட்டெயிலாவே படிச்சிருக்கோம் 3வது காண்டத்துல இல்லையா? சோ 3வது காண்டத்துல கஷ்யப்பருக்கு 13 தக்ஷ பிரஜாபதியுடைய 13 பெண்களை, அதுல தீதி அதித்தி மத்த எல்லாருக்குமே பிள்ளைகள் இருக்கும். தீதிக்கு மட்டும்தான் பிள்ளைகள் இல்லாத இருக்க சமயத்துல சோ அவங்களுக்கு இந்த 2 அசுரர்கள் வந்து பிறக்கிறது இல்லையா? நம்ம அதையும் படிச்சிருக்கோம். ஆதித்யர்கள் 12 பேர், அதுல வாமன தேவரும் ஒருத்தர். இது நாம படிச்சிருக்கோம். ஸோ மேலும் ரிசீவ்ட் பிரசன்டேஷன் ஆஃப் த ஹோல் வேர்ல்ட் ஃப்ரம் பரசுராமா. ஓகே, அதாவது இந்த இந்த பிரபஞ்சத்தையே வந்து அவர் வந்து பெற்றதாக இல்லையா சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பரசுராமரை இந்த உலகத்தை விட்டு போக சொன்னதும் செய்திருக்கார் கஷ்யப்ப முனி. ஓகே, அவருக்கு இன்னொரு அரிஷ்டநேமி அப்படிங்கிற பெயரும் உண்டு. வடக்கு பக்கத்துல இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லா எல்லா காண்டினென்ட்ஸ், அனைத்து கண்டங்களுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பரத வருஷமாக இருந்தது. அதனால நார்த்து சவுத்து இந்த அண்டார்டிகா எல்லாமே இருந்திருக்கு, அப்பயும் இருந்திருக்கு. ஓகே, ஆனா அதை வந்து நம்ம ஒரே ஒரு பரத வருஷமா எடுத்துக்கிட்டோம். இப்ப காந்தாரி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆப்கானிஸ்தான், இந்த அரபிக் நாடுகள்ல இருந்து அந்த பகுதியில இருந்தவங்க தான் காந்தாரி ஆக்சுவலி. ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து இந்த என்டையர் இப்ப நாம தான் அமெரிக்கா ஆப்பிரிக்கா எல்லாமே பிரிச்சிருக்காங்க. ஆனா அப்ப எல்லாமே யுதிஷ்ட மகாராஜாவும் சரி, பரிஷித் மகாராஜா ஆண்ட பொழுது கூட எல்லாம் ஒரே ஒரு குடையின் கீழே இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அங்கிரசா முனிவர், இவர் வந்து யாரு? அங்கிரசா சன் ஆஃப் மகரிஷி அங்கீரசா அப்படிங்கிறவர் வந்து மகரிஷி அங்கீரா அப்படிங்கிறவருடைய மகனாவும், அவருக்கு வந்து பிரகஸ்பதி எனக்கூடிய நாமமும் உண்டு இல்லையா? இவரை பத்தி நமக்கு தெரியும். இவர் யாரு? தேவர்களுடைய குலகுரு, இந்திரனுக்கு குலகுரு. மேலும் துரோணாச்சாரியா வாஸ் இஸ் பார்ஷியல் இன்கார்னேஷன் அப்படின்னு சொல்லப்படுறது ஆக்சுவலி. துரோணாச்சாரியோட தந்தை யாரு ஆக்சுவலி? நேற்று தான் படிச்சோம் இல்லையா? பரசுராமர் தானே மாதாஜி? நோ நோ நோ, இவர் அவர் பேர் என்ன? பரத்வாஜர். ஓகே, பரத்வாஜர். அச்சா. பரத்வாஜ். இந்த சப்த ரிஷிகள் வச்சுதான் இந்த பெயரெல்லாம் வரும் இல்லையா? ஜெனரலி பிராமின்ஸ் உடைய ஃபேமிலி நேம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோத்திரம் அவங்கள வச்சு கோத்திரம் வரும். இல்லையா? பிராமின்ஸுக்கு அந்த இது உண்டு. கோத்திரங்கள் வந்து அவங்க பேர் வச்சுதான் வரும். கஷ்யப்ப கோத்திரம் இல்லையா? சோ அந்த மாதிரி கோத்திரங்கள் வந்து வர்றது வந்து சோ இங்க அங்கீரசா அப்படிங்கிறவர் வந்து அங்கீரா முனிவருடைய மகன். மேலும் அவருக்கு இன்னொரு நாமம் யார்? அங்கீரசா வந்து பிரகஸ்பதி. ஓகே, சோ சுக்கராச்சாரியார் வந்து எவ்வாறு வந்து அசுரர்களுக்கு வந்து குலகுருவோ, இவர் வந்து தேவர்களுக்கு குலகுரு இல்லையா? அண்ட் he delivered the fire weapon first to பரத்வாஜ முனி. ஸோ ஃபயர் வெப்பன் அக்னி இல்லையா? அவருக்கு 6 குழந்தைகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய மனைவி பேரு சந்திரமாசி. ஓகே, சந்திரமாசி என்றது வந்து ஒரு நட்சத்திரம். ஸோ அவர் வந்து எல்லா இடங்களுக்குமே இவரும் வந்து இந்திரலோகம் பிரம்மலோகத்துக்கு எல்லாமே சென்று வருவாராம். இந்திரனுக்கு எப்பொழுதுமே அறிவுரைகள் கொடுத்து அசுரர்களை வெல்லக்கூடிய அந்த இது வந்து சொல்லப்படுறது. ஹி ஒன்ஸ் கர்ஸ்டு இந்திரா. இந்திர அதாவது டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணியும் இந்திர உலகத்தையே இழந்தான் இல்லையா? அதே மாதிரி சாபத்தையுமே பெற்றிருக்கான் இந்திரன். thus he became hog on the earth. unwillingly return, அதாவது பன்றியான பிறகு அந்த சாபம் கொடுத்த அந்த காலம் நிறைவு பெறும் பொழுது இந்திரன் வந்து திரும்பி செல்லணும் இல்லையா? சோ அப்போ வந்து அவன் திரும்பி செல்லவே இல்லை. சோ அதாவது அந்த பன்றிகளோட தன்னுடைய குடும்பம், பன்றி குட்டி அந்த அந்த இதுலதான் அவர் வந்து மூழ்கி இருந்ததா சொல்லப்படுகிறது. அதுதான் இந்த மாயையினுடைய மகிமை அப்படிங்கிறதுமே எடுத்து காட்டியது. என்என்டி பிரபுஜி சொல்லும் போது எனக்கு the way he will express ரொம்பவே நல்லா இருக்கும் அவர் சொல்லும் பொழுது. ஈவன் ஆப் டஸ் நாட் விஷ். ஐ திங்க் மோகன்தாஸ் பிரபுஜி நீங்களும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில பாரதம் கிளாஸ்ல சொல்லுவார். ஒன் ஆஃப் த கிளாஸஸ் he has told இந்திரா. ஸோ தட் இஸ் த மாயாதேவி அப்படின்னு சொல்லுவார். ஈவன் a hog does not wish to be part with his earthly possessions இல்லையா? அதாவது பன்றி கூட வந்து இந்த உலகாயுத விஷயங்களை விட
உலகாயுதத்துல தனக்கு இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் மீது இருக்கக்கூடிய ஆசையை வந்து பன்றியால கூட விட முடியல அப்படிங்கிறது வந்து புலனின்பம். அதாவது மேல இருக்கக்கூடிய அந்த தேவ உலகத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சு உன்னுடைய பதவியில வந்து நீ அமருன்றதுக்காக சொல்லும் பொழுது இந்த இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அந்த குட்டையில தான் நான் ஊறின்னு இருப்பேன் அப்படிங்கிறது வந்து பன்றியினுடைய சுபாவத்தையே கொண்டிருந்தார் வந்து இந்திரன் என்று சொல்லப்பட்டிருக்கு. So he was the religious preceptor of natives of different planets அப்படின்னா ஸோ தர்ம நெறிகள் சொல்லக்கூடியவர் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அங்கிரசா என்பவர் தான் பகீர், அதாவது பிரகஸ்பதி, அங்கிரா முனிவருடைய மகன். ஓகே, ஐ திங்க் இது சின்னதா தான் இருக்கு. தான் சமேதான் மகாபாகான் உபாலவ்ய வசூத்தமா பூஜ்யாம் ஆஷ தர்மஜ்ஞோ தேசா கால விபாகவா. எஸ், யார் வாசிக்கிறீங்க டிரான்ஸ்லேஷன்? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசி. புஷ்பா மாதாஜி, நீ வாசிங்க. நீங்க வாசிங்க மாதாஜி, வாசிங்க. சரி. 8 வசுக்களிலும் மிகச் சிறந்தவரான பீஷ்மதேவர் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப எல்லா மத கொள்கைகளையும் நன்கு அறிந்திருந்தார் என்பதால் அங்கு கூடியிருந்த புகழ் பெற்றவர்களும் சக்தி வாய்ந்தவர்களுமான ரிஷிகள் அனைவரையும் உபசரித்து வரவேற்றார். பொருளுரை: மத கொள்கைகளை காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப சரிப்படுத்திக் கொள்ளும் கலையை திறமை வாய்ந்த சமயவாதிகள் நன்கு அறிவர். உலகில் உள்ள சிறந்த ஆச்சாரியர்கள் அல்லது மத பிரச்சாரகர்கள் அல்லது குருமார்கள் ஆகிய அனைவரும் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப மத கொள்கைகளை சரிப்படுத்திக் கொள்வதன் வாயிலாக தங்களது நோக்கங்களை நிறைவேற்றினர். உலகின் வெவ்வேறு பகுதிகளில் வேறுபட்ட சூழ்நிலைகளும் சீதோஷ்ண நிலைகளும் உள்ளன. பகவானின் செய்தியை பிரச்சாரம் செய்வதும் தனது கடமையை ஒருவர் நிறைவேற்ற வேண்டியிருக்குமானால் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப விஷயங்களை சரிப்படுத்திக் கொள்வதில் ஒருவர் திறமைசாலியாக இருக்க வேண்டும். இந்த பக்தி தொண்டை பிரச்சாரம் செய்வதற்குரிய 12 உயர்ந்த அதிகாரிகளில் பீஷ்மதேவரும் ஒருவராவார். எனவே பிரபஞ்சம் முழுவதிலும் இருந்து வந்த அவரது மரணப்படுக்கையின் அருகே கூடியுள்ள சக்தி வாய்ந்த முனிவர்கள் அனைவரையும் வரவேற்று உபசரிக்க அவரால் முடிந்தது. அவ்வேளையில் அவர் தமது வீட்டிலோ அல்லது சுகாதாரமான நிலையிலோ இல்லாததால் முன்வந்து அவர்களை வரவேற்று உபசரிக்க அவரால் முடியவில்லை என்பது உண்மைதான். ஆனால் அவரது மனம் நல்ல நிலையில் இருந்ததால் அதன் வாயிலாக அவரது இதயபூர்வமான இனிய வார்த்தைகளை அவரால் கூற முடிந்தது. இவ்வாறாக அவர்கள் அனைவரும் நன்கு வரவேற்கப்பட்டனர். ஒருவரால் தனது கடமையை உடல் உழைப்பினாலோ மனதாலோ அல்லது வார்த்தைகளாலோ நிறைவேற்ற முடியும். மேலும் அவற்றை உபயோகிக்கும் கலையை இவர் நன்கு அறிந்திருந்தார். அதனால் உடலளவில் தகுதி அற்றவராய் இருந்த போதிலும் அவர்களை வரவேற்பதில் அவருக்கு சிரமம் இருக்கவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஷ்டவர்ஷஸ் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதுல வந்து பீஷ்மதேவர் வந்து அந்த அம்சத்தோட இருக்கக்கூடியவர். ஒன் ஆஃப் த அஷ்டவர்ஷனுடைய அம்சத்தை கொண்டவர். அவரே அஷ்டவர்ஷு கிடையாது, மகாஜனாஸ் 12 பேர்ல அவர் ஒருத்தர். ஆனா அஷ்டவர்ஷனுடைய தன்மையை கொண்டவர். ரிசீவ்ட் அண்ட் வெல்கம்ட் ஆல். ஆனா அவர் அந்த அம்பு படுக்கையில இருந்தும் கூட பாத்தீங்கன்னாக்கா எல்லோரையுமே வந்து அவர் வந்து ஹீ இஸ் வெல்கமிங் அப்படின்னா அவர் வரவேற்கின்றார். ஆக்சுவலி some powerful who are assembled there, for he knew perfectly all the religious things according to time and place. காலம் மற்றும் இடத்துக்கேற்றவாறு எவ்வாறு அதை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு நன்னாவே தெரியும். அதாவது இதை நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம். கங்கை தாய் அவரை வந்து கங்கை தாயை வந்து அவர் வந்து எப்பவுமே கங்கை கரை ஓரம் தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது சங்கடங்கள் என்று வரும்பொழுது தன்னுடைய தாயை வந்து அவர் தரிசனம் பெறுவார் கங்கை கரை ஓரம் வந்து. அப்போ அந்த தாயை கூட வந்து அவர் வந்து சேவிப்பார். ஆனா இந்த அம்பு படைக்கல இருக்கும் பொழுது அப்பயுமே அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவார். ஆக்சுவலி தாயே உனக்கு நான் எப்பொழுதும் செய்யக்கூடிய அந்த நமஸ்காரங்களை இல்லையா அது செய்வதற்கான நிலையில் நான் இப்பொழுது இல்லை அப்படிங்கறது வந்து சொல்லுவார். ஆக்சுவலி ஸோ தட்ஸ் ஹவு நம்ம அந்த உயர்வான அந்த குணத்தை வந்து நாம் அந்த இடத்துல நோக்கணும். பீஷ்மதேவருடையது எக்ஸ்பர்ட் ரிலிஜன்ஸ் நோ பர்ஃபெக்ட்லி வெல். அதாவது ஒரு காலம் சூழலுக்கு ஏற்றவாறு இல்லையா ஒருத்தர் வந்து தர்மத்தை அறிந்தவர்கள் வந்து அதை எவ்வாறு பரிபாலிக்கணும்ன்றத வந்து பீஷ்மருடைய செயல்படும் தன்மையை கொண்டு இந்த இடத்துல பார்க்கணும். இப்போ அவர் எல்லாருமே பேசி வந்து எல்லாருமே உதட்டளவுல பேசி இல்லையா அதாவது சப்தத்தை நாட் பை த பிசிக்கல் ஏன்னா எழுந்து அவரால் செய்ய முடியாது. ஆனா வாயினால பேசி அந்த வார்த்தைகளால வந்து அவங்கள வந்து வரவேற்கின்றார் அந்த நிலையில. ஓகே, ஆல் த கிரேட் ஆச்சாரியாஸ்
எல்லாருமே இந்த காலம் நேரத்துக்கு ஏற்றவாறு தான் செயல்படுவார்கள். தெர் ஆர் டிஃப்ரெண்ட் கிளைமேட்ஸ் அண்ட் சுச்சுவேஷன்ஸ் இல்லையா, ஒவ்வொரு காலகட்டங்கள். இப்ப நம்ம குளிர்காலத்துல இருக்கோம். ஆனா இந்த குளிர்காலத்துல இருக்கக்கூடிய நாம, இதே நீங்க அரபிக் நாடுகள்ல போனீங்கன்னா இந்த சமயத்துல அவ்வளவு குளிர் இருக்காது இல்லையா, நம்ம மிதமா இருக்கும். இதே நீங்க மேற்கத்திய நாடுகள்லாம் போனீங்கன்னாக்கா அப்படியே -டிகிரிஸ்ல தான் எல்லாம் இருக்கும். ரஷ்யாலாம் பாத்தீங்கன்னாக்கா -டிகிரிஸ் இல்லையா. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம். ஸோ இந்த மாதிரி சூழல்கள்லாம் இருக்கும் பொழுதும், if one has to discharge his duties to preach the message of God, he must be expert in adjusting the. ஸோ காலம் சூழலுக்கு ஏற்றவாறு நாம் அதை வந்து எடுத்துக்கணும். அதாவது சேவை பண்றவங்களுக்கு இது ஒரு ஒரு அட்வைஸ் இந்த இதுல இருந்து எல்லாருக்குமே. அதாவது யாரெல்லாம் வந்து இறைவனுடைய சேவை பண்றோமோ, நம்ம வந்து இந்த சமயத்துல என்னால் பண்ண முடியல, இந்த சமயத்துல நான் அதை வந்து செய்ய முடியல இல்லையா. ஸோ எனக்கு இது பத்தல, அதை செய்ய முடியலன்னா நம்ம எப்பவுமே பேசுறோம் இல்லையா. பகவானுக்கு செய்யணும்னு நினைச்சோம்னாக்கா கண்டிப்பா நம்முடைய காலம் நேரத்தை எல்லாமே அதுக்கேற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணோம்னா மிச்சம் எல்லாமே தானா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். இதை நம்ம நிறைய வாட்டி கடைபிடிக்க முடியறது கிடையாது. ஏன்னா நம்முடைய இமீடியட் நோக்கம் என்ன ஆகுது, பௌதிகத்துக்கு நாம முக்கியத்துவம் கொடுத்துறோம். நம்ம ஆன்மீகத்துக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அதை சுற்றி இருக்கக்கூடிய பௌதிகமே வந்து கவர் ஆயிடும். ஆனா வெறுமனே பௌதிகத்தை மட்டும் நாம நோக்கினோம் என்றால் ஆன்மீகத்தை நம்மளால வந்து கடைபிடிக்க முடியாது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டெக்னிக். எப்பயாவது இதை நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் நாளைக்கு கிளாஸ் எடுத்தே ஆகணும், ஸோ இதை வந்து நான் இவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க உட்காந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னாக்கா மற்ற வேலையெல்லாம் கூட நீங்க வந்து அதை டைமோட முடிச்சு நீங்க அடுத்த வேலையெல்லாம் அதை கூட முடிச்சுட்டு உங்களால படுக்கக்கூடிய அந்த மன வலிமையும் எல்லாமே வந்து பகவான் கொடுத்துருவார். ஆனா நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அதை செய்யலாமேன்னும் பொழுது இந்த அதாவது செகண்டரி ஆப்ஷனா நம்ம வந்து பக்தி தொண்டை நம்ம வச்சோம்னாலே ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும்னாக்கா இதுவும் இது பௌதிக தளத்துல இருந்து இது எவ்வாறு அது செயல்படணுமோ அவ்வாறே அது செயல்படும். அது முடிக்க முடியுமா முடியாதுன்றது நம்முடைய உடல் கெப்பாசிட்டி மேல இருக்கும். ஏன்னா நாம நம்மளை நம்பி உட்கார்ந்துருக்கோம் இல்லையா. இறைவனை நம்பி உட்கார்ந்தால் அந்த செயலுக்கு முதலில் நாம் முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு தான் நான் இந்த வேலைக்கு நம்ம வருவோம். இந்த இதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகும். தட் இஸ் ஹவு. யாரெல்லாம் இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியறதோ அவங்களால வந்து மிச்ச எல்லா செயல்களையுமே அட்ஜஸ்ட் பண்ண முடியும். யாரனால வந்து நம்ம செஞ்சு இதை முடிச்சிடலாமே நினைப்போம் நம்ம. ஏன்னா இம்மிடியட்டா வர்றது என்னது, பௌதிகமான தளத்துல இருந்தா தான் நம்ம செயல்படுறது. ஆனா அதை ஸ்லோவா நம்ம என்ன பண்ணணும், மாத்தி அமைச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வி ஷுட் கிவ் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கணும், நம்ம வந்து கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்து இறைவன் தொண்டுக்கு தான். இறைவன் தொண்டுக்கு நாம அந்த காலம் நேரத்துக்கு தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்பதான் ராணி மாதா சொல்லிட்டு இருந்தாங்க, டீச்சர்ஸ் வந்து கிளாஸஸ் இடிக்கிறது. இது ஏன் சொல்றேன்னாக்கா அவங்க கிளாஸ் அட்டன் பண்ணும்பொழுது அவங்க கிளாஸுக்கு இந்த கிளாஸ் அட்டன் பண்ற கிளாஸுக்கு இடிக்குதுன்னும் பொழுது அவங்க வந்து 2 கிளாஸஸுமே வந்து அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி போகணுமே ஒழிய இந்த கிளாஸை விட்டுட்டு அந்த கிளாஸுக்காக வந்து இது பண்றது கஷ்டம் இல்லையா. ஸோ அது அந்த அந்த ப்ராக்டிகாலிட்டி வந்து NND பிரபுஜி வந்து அட்வைஸ் பண்ணதாக சொன்னாங்க. அதுதான் எனக்கு இப்போ உடனே ஞாபகம் வந்தது. கரெக்ட். நாம ஒரு கிளாஸுக்காக இன்னொரு கிளாஸ் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது இல்லையா. ஆனா அதாவது எங்க சிரவணம் பண்ணணுமோ அதை நம்ம கண்டிப்பா செய்யணும். நாம சிரவணம் பண்ணாதான் கீர்த்தனம் பண்றதுக்கே அது வந்து உதவி செய்யும். நாம எவ்வளவு கேட்கறோமோ அவ்வளவுமே நாம வந்து தெளிவடைவோம். அடுத்தவங்களுக்குமே அதை வந்து தெளிவாக எடுத்துரைக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். நம்ம கேட்கக்கூடிய தன்மை வந்து குறைச்சிட்டோம்னா நம்மளும் அடுத்தவங்களுக்கு வந்து நிறைய எடுத்துரைக்க முடியாது. இதுதான் உண்மை. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் ஹியர் ஃப்ரம் த ஹையர் அத்தாரிட்டி. நம்ம இங்க படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அது வேற. ஆனா சிலது எல்லாமே வந்து அதனுடைய பேக்ரவுண்டு இருக்கக்கூடிய நாலேஜுமே வந்து சீனியர் டிவோட்டிஸ் லெக்சர்ஸ் எல்லாம் நம்ம கேட்க ஆரம்பிக்கும் போது அவங்க அதற்கான கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்ப அதை கேட்கும் பொழுது ஓ இதுதான் அதனுடைய தாத்பரியம் என்று வரும்பொழுது அதை நம்ம அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கிறதுக்கு அது மிக சுலபமாக அமையப்பெறும். ஸோ அது மாதிரி நம்முடைய சூழல் கேட்கக்கூடிய காலம். இப்போ இது எனக்கே அட்வைஸ், நான் உங்களுக்கு யாருக்குமே சொல்லலை. ஏன்னா இப்போ ஆஃபீஸ்ல நிறைய வேலை வருது. அதாவது இந்த கிளாஸுக்கு வந்து கரெக்டா 5 மணிக்கு முன்னாடியே நான் ஜாயின் ஆகணும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த சமயத்துலதான் எக்ஸாக்டா கால் வருது. எனக்கா அதை கட் பண்ணவும் முடியல. அந்த மாதிரி ஒரு சூழல் எல்லாம் வருது. ஸோ என்ன பண்றதுன்றதே எனக்கு தெரியல. ஸோ அதாவது இப்ப நான் என்னுடைய மென்டாலிட்டியை வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணி இருக்கணும் இல்லையா. ஸோ இதுதான் முக்கியத்துவம் என்று தெரியும். இதை வந்து நான் அதோட சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணணும், அவ்வளவுதான். ஆனா இதையுமே வந்து நான் சரிசமமான தராசுல வச்சுட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கலி அங்க வந்து இம்பேலன்ஸ் என்பது வரும். அதுதான் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் ஆக்சுவலி. ஸோ நம்ம இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடியதுல வந்து முதன்மை ஸ்தானத்தை கொடுக்கணும். அதற்காக செய்யக்கூடிய
சேவையை வந்து நாம வந்து சிறமேற்கொண்டு செய்யணும். அது அந்த பக்தி கொண்டு அதை ஆற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி மற்ற பௌதிக செயல்கள் எல்லாமே வந்து நமக்கு அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய செயல் தன்மையோட வந்து நிற்கும். இதையும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன். நான் ஸோ இந்த 2 விதத்துலையுமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா சடனா நம்ம இந்த நம்மளை சுத்தி எல்லாருமே பௌதிகவாதிகளோட இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு அந்த மாதிரி செயல்கள் செய்யறதுக்கு தான் நமக்கு வாய்ப்பு இமீடியட்டா வந்துடும். ஸோ அதனால தான் சாது சங்கம் என்பது மிக மிக முக்கியம். இப்போ உங்களோட இருக்கும்போது எனக்கு நல்ல ஒரு ஆன்மீகத்திலே இருக்கணும், பேசணும், அதெல்லாம் எனக்கு என்ன ஓட்டங்கள் நல்லா வருது. ஆனா இந்த சங்கத்தை விட்டு நான் வெளியே போகும்பொழுது எல்லாருமே என்ன பௌதிகவாதிகள் தான் என்ன பிடிப்பாங்க இல்லையா? அப்ப அவங்களோட இருக்கும் பொழுது நான் ஆன்மீக குவாலிட்டிஸை நான் வந்து அவங்களுக்கு அமல்படுத்த முடியாது இல்லையா? அவங்க நிலைமையில போய் தான் நாம செயல்பட வேண்டியிருக்கோம். அப்ப என்ன ஆகுதுனாக்கா இட் ஹாஸ் லிட்டில் இம்பேக்ட் ஃபார் அஸ் ஆல்சோ. என்னதான் என்ன ஓட்டங்கள்ல நம்ம பகவானை சேவிச்சுட்டு இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு என்பது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுதான் நம்ம அது இன்னும் பக்குவம் அடையணும். நம்ம அதை ஏற்றுக்கொண்டு அதையுமே பக்குவமாக செய்யறதுக்கான அந்த நிலைக்கு நம்ம போகணும். தட் இஸ் இம்பார்ட்டன்ட். ஆனா இன்னும் அந்த நிலையெல்லாம் அடையல. அதாவது மகாஜனங்கள் பீஷ்ம தேவர் என்ன 12 அத்தாரிட்டிஸ் யாரெல்லாம் அந்த 12 சில பேர் சொல்லலாமா? சிவபெருமான், அடுத்து நாரத மகரிஷி, பிரம்மா, பிரம்மா, 4 குமாரர்கள், 4 குமாரர்கள், அவங்களே 4 பேர் ஆச்சு. பலி மகாராஜா, பலி மகாராஜா, பிரகலாத் மகாராஜ், பகலாத். இவங்க எல்லாருமே வந்து மகாஜனாஸ் ஆக்சுவலி இல்லையா? அதுல பீஷ்மரும் ஒருத்தர். ஓகே. மேலும் அஷ்ட வசுக்களுடைய பண்புகளோடு இருக்கக்கூடியவர் அவர். ஒன் ஹூ வாஸ் த பெஸ்ட் அமங்கஸ்ட் த 8 வசுஸ்னா அந்த அஷ்ட வசுல ஒரு அம்சம் வந்து இவருக்கு உண்டு. ஓகே. ஸோ அவரே அஷ்ட வசுக்கள் கிடையாது. ஓகே. ஸோ அதை நாம் தெரிஞ்சுக்கணும். யுவர் சட்டன்லி அனேபிள்ட் அட் த டைம் ஆஃப் அவருக்கு தெரியும் பிசிக்கலி நம்மளால முடியாது. ஏன்னா நம்ம வீட்லயும் கிடையாது, அதே மாதிரி வந்து நார்மலான ஹெல்த் கண்டிஷன்லயுமே கிடையாது இல்லையா? அந்த நடமாடக்கூடிய நிலைமையிலுமே அவர் இல்லை. மேலும் அவருடைய வீடும் கிடையாது, அவர் இல்லத்திலுமே இல்லை. ஸோ இந்த 2 நிலைகளுமே அவர் இல்லாத போது அவர் என்ன பண்றார்? ஆனாலுமே அவருடைய மைண்ட் எல்லாமே சவுண்ட் மைண்ட் அப்படின்னா நல்ல ஹெல்த்தியா இருக்கக்கூடிய மைண்ட். அதாவது யாருக்கு அந்த மாதிரி ஒரு சவுண்ட் மைண்ட் இருக்கும்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டெடியான மைண்ட் யாருக்கு இருக்கும்னாக்கா ஆன்மீகத்துல வந்து ஸ்திரப்படுத்தி கொண்டவங்களுக்கு தான் அந்த பண்பே இருக்கும். யார் ஒருத்தர் வந்து தர்மத்தையும் அடுத்து வந்து ஆன்மீகத்தையுமே பரிபாலிக்கிறார்களோ அவங்களுக்கு ஸ்திரமான புத்தி, எதை கண்டும் பயம் கொள்ளாத தன்மை, எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய திறன், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து சேரும். பொய்மை உரைக்காத குவாலிட்டிஸ் இதெல்லாம் வந்துடும். தன்னால ஒன்னொன்னா வந்து அவங்கள வந்து சேர்ந்துட்டே இருக்கும். ஓகே. அவங்க இந்த இப்ப கலியுகத்துல இருந்தாலும் அது கண்டிப்பா கிடைக்கப்பெறும். ஆனா அவங்க செய்யக்கூடிய செயல்கள் அது அதாவது பக்தி தொண்டில் அவங்க எவ்வளவு திளைத்திருக்கிறாங்களோ அந்த அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த பக்குவமும் வந்து சேரும். ஸோ இங்க பீஷ்ம பிதாமகர் வெரி ஸ்ட்ராங் இல்லையா? அவர் வந்து ஸோ அவரு போர்க்கலையிலுமே அவரை வெல்றதுக்கு யாரும் கிடையாது, திடமான மனதிலுமே அவர் வெல்றதுக்கு யாருமே கிடையாது இல்லையா? ஸோ அப்போ சவுண்ட் மைண்ட் அது எல்லாமே என்ன, எப்பவுமே அவர் நாராயணரை வந்து சேவித்து கொண்டிருப்பவர், நாராயணன் பக்தர் அவர். ஸோ அதனால வித் தட் என்ன பண்றார்? அவர் வந்து அழகான வார்த்தைகளை கொண்டு தன்னுடைய ஹிருதயத்தினுடைய பாவத்தை வந்து அங்கு கூடியிருந்த அந்த ரிஷிமுனிகள் முன்னாடி அவர் வந்து அவங்கள பேசி அவங்கள எல்லாருமே வந்து வரவேற்கிறார். ஸோ அந்த பாவத்தை தான் அவர் அந்த இடத்துல வெளிப்படுத்துறார். ஆனால் எச்சூனையா இருந்தாலுமே ஒரு பக்தனால் தன்னுடைய கடமையை வந்து செயல்படுத்த முடியும் என்பதற்கு வந்து பீஷ்ம பிதாமகருடைய செயலையே நம்ம காட்டலாம் இல்லையா? உதாரணமாக எழுந்து நடமாட முடியாத அந்த தருணத்திலுமே அவரால் வந்து நம்ம கொஞ்சமா உடம்பு நல்லா இல்லைன்னா நம்ம என்ன பண்றோம்? படுத்துறோம் இல்லையா? தட் இஸ் த வீக் மைண்ட் வி ஆர் ஹேவிங். ஆனா சவுண்ட் மைண்ட் யாருக்கு? பீஷ்ம பிதாமகருக்கு. அதனால அவர் பேசக்கூடிய அந்த சிம்மம் போல இருக்கக்கூடிய அந்த வார்த்தை வந்து அதுமே வந்து அன்பு கொண்டு அவர் ஹிருதயத்திலிருந்து அவங்களை எல்லாருமே வரவேற்கிறார். ஸோ அண்ட் ஆல்வேல் ஹவு டு யூட்டிலைஸ் தெம் இன் ப்ராப்பர். அதனால அவங்களுக்கு தெரியும். ஆனால் தெர் வாஸ் நோ டிஃபிகல்ட்டி. அவருக்கு எந்த சூழ்நிலையுமே அவர் கடினமே இருந்ததில்ல. இது அவருடைய உடல் வந்து அவருக்கு ஒத்துழைக்கவில்லை என்றாலும் அந்த சூழ்நிலையிலுமே அப்படிப்பட்ட இந்த கதையெல்லாம் நம்ம கேட்கிறோம்ல. இப்ப பீஷ்ம பிதாமகர்களுடைய இத்தனை குவாலிட்டிஸ் நம்ம கேட்டோம். அதனால நாம என்ன பண்ண முடியும்? அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில நாமளும் அதை வந்து எந்த அளவுக்கு பரிபாலிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாமளும் முயற்சி செய்யணும் இல்லையா? இப்ப அந்த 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 ஒரு குவாலிட்டிஸ் இப்ப பீஷ்ம பஞ்சகம் அப்படிங்கறது பெயரே வந்தது இல்லையா? அந்த ஸ்ட்ராங் அந்த 5 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உபவாசம் கண்டினியூஸ் ஆயிருக்காரு. சில பேர் நிர்ஜலா கூட இருப்பாங்க 5 days. இட்ஸ் வெரி வெரி டஃப்.
நிர்ஜலா இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வைராகியம், யுக்த வைராகியத்தை வந்து வளர்த்துக்கிறது இல்லையா. வைராகியத்திற்கே பேர் போனவர் பீஷ்ம பிதாமகர் இல்லையா. ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு வைராகியத்தை கொண்டு நம்ம அந்த பீஷ்ம பஞ்சகத்தை கூட செய்யறாங்க இல்லையா. கிருஷ்ணம் தா சதத் பிரபாவ ஞாஷீணாம் ஜெகதீஸ்வரம் ஹிருதிஸ்தம் பூஜ்யாயம் ஆஷ மயா மாயா ஓபதா விக்கிரகம். எஸ், டிரான்ஸ்லேஷன் பர்பட் யாராவது வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. மொழிபெயர்ப்பு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லோருடைய இதயத்திலும் இருக்கிறார் என்ற போதிலும் அவரது அந்தரங்க சக்தியினால் அவருடைய தெய்வீக உருவத்தை அவர் தோற்றுவிக்கிறார். இதே பகவான் பீஷ்ம தேவரின் முன் அமர்ந்திருந்தார். அவரது பெருமைகளை பீஷ்ம தேவர் அறிந்திருந்தார் என்பதால் பகவானை அவர் தகுந்தபடி வழிபட்டார். பொருளுரை. ஒரே சமயத்தில் பகவான் எல்லா இடங்களிலும் நிறைந்திருப்பதானது அவரது சர்வ வல்லமையை வெளிப்படுத்துகின்றது. அவரது நித்திய உலகமான கோலோக விருந்தாவனத்தில் அவர் எப்பொழுதும் இருக்கிறார். ஆயினும் எல்லோருடைய இதயத்திலும் கண்ணுக்கு புலப்படாத ஒவ்வொரு அணுக்குள்ளையும் கூட அவர் இருக்கிறார். அவரது நித்தியமான தெய்வீக உருவத்தை இந்த ஜட உலகில் அவர் தமது அந்தரங்க சக்தியின் வாயிலாக தோற்றுவிக்கிறார். பகிரங்க அல்லது பௌதீக சக்திக்கும் அவரது மாதாஜி பகிரங்க அல்லது பௌதீக சக்திக்கும் அவரது நித்தியமான உருவத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. பகவானை ஏற்றவாறு வழிபட்ட ஸ்ரீ பீஷ்ம தேவருக்கு இவ்வெல்லா உண்மைகளும் தெரிந்திருந்தன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஐடென்டிஃபைங் த லார்ட், அதாவது பகவானை வந்து பீஷ்ம பிதாமகர் எவ்வாறு உணர்கின்றார் என்பதை வந்து நாம் இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. பிரபாவாக்ஞ, அதாவது த நோயர் ஆஃப் த க்ளோரிஸ், அதாவது பகவானுடைய புகழாரங்களை புரிந்து கொண்டவர், பகவானுடைய ஆற்றலை தெரிந்து கொண்டவர், உணர்ந்தறிந்தவர் இல்லையா. தன்னுணர்வுல இருக்கக்கூடியவர் பீஷ்ம பிதாமகர். அவர் பகவான் எல்லாருடைய எங்களையும் இருக்கார். இருந்தாலும் அவர் தெய்வீக வடிவத்துல வந்து நம்முடைய, அதாவது தெய்வீக வடிவம் எந்த ஆற்றலினால் வந்து நமக்கு புலப்படுகிறது? ஆன்மீக ஆற்றலை கொண்டு, அந்தரங்க சக்தியை கொண்டு. இந்த மாதிரியான இந்த அதாவது இறைவன் நம்முடைய ஹிருதயத்துல அமர்ந்திருக்கார் என்பதை வந்து பீஷ்ம பிதாமகருக்கு தெரியும் நல்லாவே. அதனால அவருடைய புகழ் ஆரங்களை வந்து அவருக்கு நன்னா தெரியும். அந்த ரெண்டத்தையுமே அவர் எண்ணிக்கொண்டு பகவானையுமே வந்து அவர் வந்து சேவிக்கிறார் அந்த இடத்துல. ஓகே, தன் முன்னாடியே நின்று இருக்காரு இப்போ. சோ பாண்டவர்கள் எல்லாமே நல்ல குபேரன் இடத்துல, அதாவது குபேரன்கிட்ட இருந்த என்ன செல்வம் இருக்கோ அத்தனை இருந்த மாதிரி அவங்க எல்லாருமே நல்ல ராஜ மரியாதைகளோட, நல்ல ஆடை அலங்காரத்தோட வந்து அங்கே அதாவது கிருஷ்ணர் வந்து அவங்களை அழைச்சிட்டு வந்து பீஷ்ம பிதாமகர் முன்னாடி நிறுத்துறார். அடுத்து வர ஸ்லோகங்கள்லாம் அதுதான் படிக்க போறோம். சோ பீஷ்ம பிதாமகரை வந்து ஆனந்தப்படுத்தணுன்றதுக்காக பகவான் செய்யறது இதுதான். எப்பவுமே பகவான் தன்னுடைய பக்தர்கள் ஆனந்தம் கொள்ள வேண்டும் என்று எண்ணுவார். ஓகே, தன்னை காட்டிலும் தன்னுடைய பக்தர்களுடைய புகழாரங்களை கேட்கணும்னு எண்ணுவார். தன்னுடைய அனைத்துமே அவருடைய ஆற்றலினால் தான் இயங்குகிறது என்பதும் தெரியும். ஆனா அந்த பலனை எல்லாமே வந்து பலன் என்று சொல்றதை விட அதனுடைய புகழாரங்கள் எல்லாமே தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து அதை ஆனந்தம் கொள்வார். இப்போ போர்ல வந்து அர்ஜுனர் வந்து எத்தனை பேரை கொண்டு இருப்பாங்க இல்லையா. மொத்தமே அஸ் பர் பிரபுபாதருடைய ஒரு ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் நான் கேட்டதுல சொல்றேன், 64 கோடி ஜனங்க வந்து அந்த மகாபாரத போர்ல வந்து மடிந்ததாக சொல்லப்படுகிறது. ஷீலா பிரபுபாதருடைய லெக்சர்ல வந்து அவர் சொல்லதாக கேள்விப்பட்டது இது. ஓகே, அப்ப 64 கோடி ஜனங்க மரணித்திருந்தா ஒரு தாய்க்கு மகனை எழுந்திருப்பாங்க இல்லையா, ஒரு மனைவிக்கு கணவனை எழுந்திருக்கிறா இல்லையா, ஒரு பிள்ளைக்கு வந்து தகப்பன் கிடையாது, ஒரு சகோதரிக்கு சகோதரன் கிடையாது இல்லையா. இத்தனை உறவு முறைகள்ல வந்து அந்த அந்த போர் வீரன் வந்து இழந்திருப்பான் இல்லையா. அவனுடைய மரணமும் நிகழ்ந்திருக்கும். ஆனாலுமே இத்தனை கோரமான இந்த போர் வந்து இவ்வளவு பெரிய இழப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுனால நம்ம யுதிஷ்டிர மகாராஜாவுக்கு மனம் முழுவதுமே வருத்தம் இல்லையா. அவருக்கு அவ்வளவு வருத்தம், தன்னால இவ்வளவு பெரிய இழப்பை வந்து அவர் ஏத்துக்கவே முடியல. நான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தும் இந்த பாவத்தை என்னால தீர்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு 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 மனசு அவருக்கு இருக்கு. எவ்வளவுதான்
வந்து கிருஷ்ணர் வந்து சமாதானப்படுத்தினாலுமே வந்து யுதிஷ்டர் அதை சமாதானமாக ஏற்றுக்கொள்வதற்கு முடியவில்லை இல்லையா? அதற்காக தான் இந்த ஏற்பாடே. துவாரகைக்கு கிளம்பும் பொழுது யுதிஷ்டர மகாராஜா வந்து நிறுத்தி இல்லையா, அவரே வந்து நீங்க போக வேண்டாம், இன்னும் சில காலம் தங்கி விட்டு போகணும்னு பொழுது இதுவுமே இறைவனுடைய ஏற்பாடு தான். ஏன்னா பீஷ்ம பிதாமகர் கிட்ட இருந்து இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய எல்லா விதிமுறைகளையுமே வந்து அவர் கற்றறிய வேண்டும் இல்லையா? கடைசியில் அந்த ஞானத்தையும் அவர் பெறணும். அதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ அதற்காக தான் பகவான் வந்து இருந்தார். ஸோ மேலும் பாண்டவர்கள் வந்து ஆரம்ப கட்டத்துல இருந்தே அவங்க நிறைய கடினமான சூழ்நிலைகள் எல்லாமே அனுபவிச்சிருக்காங்க. சில காலம் காட்டுலையும், சில காலம் வந்து அரண்மனையிலையும், மறுபடியும் வந்து காட்டுலையும் இல்லையா? இப்படி மாத்தி மாத்தி அவங்க இருந்தாங்க. சோ அதாவது அவங்க கிட்ட வைபவங்கள் இருந்த போது எப்படி இருந்தார்களோ அதே மாதிரிதான் ஏதுமற்ற நிலையில் இருந்த போதும் அவர்கள் அதே போலதான் இருந்தார்கள். சோ எந்த மாற்றமும் கிடையாது. தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் எ டிவோட்டி. சோ இப்படி இவங்களுடைய எப்பவுமே இவங்களுடைய கடின காலங்களை எல்லாமே வந்து பார்த்திருக்கக்கூடிய பீஷ்ம பிதாமகர் அவங்க பாண்டவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்ன்ற அவருக்கு ஆசை. இப்போ அந்த மாதிரி ஆடை அலங்காரத்தோட இல்லையா, வஜ்ர வைடூரியங்களோட அவங்க வந்து நிற்கும் பொழுது அதை கண்டு அவர் வந்து ஆனந்தம் கொண்டார். அந்த பீஷ்மருடைய ஆனந்தத்தையுமே அவர் வந்து பார்க்கணும்ன்றதுக்காகத்தான். சோ மேலும் யுதிஷ்டனுக்கு ஞானத்தையும் பெறணும், அவருடைய அறிவுறுத்தல் அவருக்கு வேணும். சோ அதாவது இந்த இழப்பை வந்து சகித்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்திற்கு அவர் வரணும்னா முதல்ல அது நியாயமானதுதான் அந்த இழப்பு என்றதை வந்து மனசுல ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு அவங்களுடைய குலத்துல இருக்கக்கூடிய பீஷ்மர் எடுத்துரைச்சா அவங்க ஏத்துப்பாங்க இல்லையா? அதற்காகத்தான் இந்த ஏற்பாடு. இத்தனையுமே இறைவனுடைய செயல்பாட்டுல வந்து அநேக கருத்துக்கள் உண்டு. நம்ம ஒரு கருத்தை வச்சு நம்ம எதுவுமே பேசவே முடியாது. பல கோணங்களில் நாம் அதை அலசி ஆராயணும். அப்போ நமக்கு அதனுடைய கருத்துக்கள் எல்லாமே விளங்க ஆரம்பிக்கும். இறைவனுடைய செயல்பாடும் தன்மை. அதனாலதான் உத்தவர் வந்து நம்ம 11வது அத்தியாயம் படிக்கும் பொழுது படிப்போம். உத்தவர் கீதையில வந்து கேட்கும். உத்தவர் எப்பவுமே சொல்லுவாரு, தன்னா நீ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்ட்டு. ஆனா அதற்கான தாற்பயங்கள் வந்து நம்ம ஆழ்ந்து படிக்கும் பொழுது அது எல்லாமே கரெக்டான விஷயங்கள் என்பதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ இப்போ இங்க பகவான் சர்வ வல்லமை படைத்தவர், எல்லா இடங்களிலுமே வியாபித்திருக்கிறவர். அவர் கோலகத்தை விட்டு வந்தது கிடையாது. ஆனா இருந்தும் நம்முடைய ஹிருதயங்கள் எல்லாம் இருக்கார் இல்லையா? அணுவிலுமே இருக்கார், நம்மளால பார்க்க முடியாத இடத்துலயுமே இருக்கார். இப்படி அவரை தெய்வீகமா வந்து அவருடைய நித்தியமான ரூபம் இந்த பௌதீக உலகத்துல அவர் வந்து தோன்றும் பொழுது அந்த ரூபத்துலதான் தோன்றுகின்றார். மேலும் அவ்வாறு அது வந்து அவருடைய அந்தரங்க சக்தியால தான் அவர் வந்து செயல்படுகிறார். அவருக்கும் இந்த பகிரங்க சக்திக்கும் வந்து சம்பந்தம் கிடையாது. இருந்தாலும் அந்த பகிரங்க சக்தியை வந்து ஆள்பவரும் அவரே தான் இல்லையா? சோ அந்த பகிரங்க சக்தியோடு அவர் ஆற்ற வேண்டிய செயல்கள் எதுவுமே கிடையாது. இருந்தும் அவர் செயல்பட்டு கொண்டிருப்பார். எல்லாமே முன்னுக்கு பிறன்தான் இல்லையா? ஒண்ணுமே வந்து கான்ட்ராடிக்டரி தான் எல்லாமே. அவர் உள்ளே இருக்கார், வெளியே இருக்கார் இல்லையா? சோ உள்ள இருந்தா எப்படி வெளியில இருக்க முடியும்? பௌதிக தளத்துல இருந்து பார்க்கும்போது கண்டிப்பா முடியாது இல்லையா? அதே மாதிரி வந்து கோலோகத்துல இருக்கார், இங்கேயும் இருக்கார், நம்ம கண்ணுக்கு புலப்படாத நிலையிலும் இருக்கார் இல்லையா? இப்படி எல்லாமே நம்ம படிக்கிறோம். நம்ம இத்தனையுமே இந்த இயற்கையுடைய குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கார். ஆனா அது எப்படி அவர் கட்டுப்படுத்துறார்? சோ இப்படி எல்லா கொஷின்ஸுமே நமக்கு உண்டு. ஆனா இது அனைத்துமே உண்மைதான் என்பதை வந்து உணர்ந்தறிந்தவர் வந்து யார் உணர முடியும்னாக்கா பக்தர்களால் மட்டும்தான் உணர முடியும். ஓகே, அதுல பக்தரா இருக்கக்கூடிய பீஷ்ம பிதாமகராலுமே அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். அவ்வாறெல்லாம் எண்ணி பகவானை வந்து சேவிக்கிறார். தட் இஸ் த ஹையர் குவாலிட்டி. அவருடைய பிரேயர்ஸ் தான் நம்ம பார்க்கணும், ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, பாண்டு புத்திரான் உபாஷீனான் பராஷயா பிரேம சங்கதான் அப்யாச்சானுரு காஷ்ரே அந்தீபூதேன சக்ஷுஷா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பாண்டு மகாராஜனின் மகன்கள் உயிரை விடும் நிலையிலுள்ள அவர்களது பாட்டனாரின் மீதுள்ள பாசத்தினால் பீடிக்கப்பட்டு அவருக்கு அருகில் மௌனமாக அமர்ந்திருந்தனர். இதை கண்ட பீஷ்மதேவர் உணர்ச்சி ததும்ப அவர்களை பாராட்டினார். அன்பாலும் பாசத்தாலும் பூரிப்படைந்த அவரது கண்களில் ஆனந்த கண்ணீர் ததும்பியது. பொருளுரை. பாண்டு மகாராஜன் இறந்த பொழுது அவரது புத்திரர்கள்
சிறு குழந்தைகளாக இருந்தனர். எனவே இயல்பாகவே அரச குடும்பத்தின் வயது முதிர்ந்த அங்கத்தினர்களால், முக்கியமாக பீஷ்மதேவரால் அவர்கள் பாசத்துடன் வளர்க்கப்பட்டனர். பிற்காலத்தில் பாண்டவர்கள் பருவமடைந்த பொழுது அவர்கள் வஞ்சகர்களான துரியோதனாலும் அவனது குழுவினராலும் ஏமாற்றப்பட்டனர். குற்றமற்றவர்களான பாண்டவர்கள் தேவையில்லாமல் தொல்லையில் புகுத்தப்பட்டனர் என்பதை பீஷ்மதேவர் அறிந்திருந்தார். என்ற போதிலும் அரசியல் காரணங்களினால் அவரால் பாண்டவர்களின் பக்கம் சேர்ந்து கொள்ள இயலவில்லை. வாழ்வின் இறுதி கட்டத்தில் இருந்த பீஷ்மதேவர் யுதிஷ்ட மகாராஜனை தலைமையாக கொண்ட பெரும் புகழுக்குரிய அவரது பேரன்கள் அமைதியாக அருகில் அமர்ந்திருப்பதை கண்டதும் மாவீரரான அவரால் அவரது அன்பு கண்ணீரை நிறுத்த முடியவில்லை. அவரது கண்களிலிருந்து கண்ணீர் தானாகவே பெருக்கெடுத்தோடியது. சிறந்த பக்தர்களான அவரது பேரன்கள் அனுபவித்த பெரும் துன்பங்களை அவர் ஞாபகப்படுத்தி கொண்டார். துரியோதனனுக்கு பதிலாக அரியாசனத்தில் யுதிஷ்டிரர் அமர்ந்திருப்பதைக் கண்டு மிகவும் திருப்தி அடைந்தவர் பீஷ்மர் தான். இதனால் அவர்களை அவர் பாராட்ட துவங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், ரொம்ப ஆனா இப்ப இதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் முன்னாடி அதை பத்தி தான் பேசணும். ஆனா இன்னும் டீட்டெயிலா இங்க பாக்குறோம் இல்லையா. பாண்டு புத்திரர்கள் வந்து சிறு பிராயத்திலிருந்தே வந்து கடினமான சூழ்நிலையில் வந்து வாழ்ந்தவர்கள் தான் இல்லையா. தந்தை மரணித்த பிறகு அதாவது பீஷ்ம பிதாமகரும் மற்றும் வந்து சிற்றப்பாவா இருக்கக்கூடிய விதுரர், இவங்க 2 பேருடைய அரவணைப்பு மற்றும் தாய் குந்தி தேவி, இவங்க 3 பேருடைய அரவணைப்புலதான் அவங்க வளர்ந்தாங்களே. ஆனாலும் அவர்கள் பிற்காலத்தில் பெரியவர்களான பிறகு அதாவது துரியோதனுடைய குடும்பத்தினால அவர்கள் வந்து வஞ்சிக்கப்பட்டார்கள் இல்லையா. இப்ப திரௌபதியினுடைய துயில் உரியது இதெல்லாமே வந்து அவங்களை ஏமாற்றி அவங்க எங்கேயோ ஒரு காண்டபிரஸ்தம் எனக்கூடிய அந்த இடத்த வந்து பயிர்களே விளையாத அந்த இடத்த வந்து செழிப்பான ஒரு இடமாக மாற்றி அந்த இடத்துல அவங்க வந்து வாழ்க்கை தனித்து நடத்தட்டும்ன்ற அந்த ஒரு நிலைக்கு வந்த பிறகு கூட அவர்களுடைய அதாவது துரியோதனுடைய பொறாமையினுடைய காரணத்தால அவர்களை வஞ்சகமாக அழைத்து இல்லையா, சூதாடி இல்லையா, அவங்களுடைய எல்லாவற்றையும் இழந்து அவங்கள வந்து காட்டுக்கு செல்லக்கூடிய அந்த நிலைக்கு எல்லாமே வந்து செயல்படுத்தின பனிஷ்மெண்ட் இல்லையா. ஸோ அதை முடிஞ்சு வந்த பிறகு கூட அவங்கள நாட்டை அவங்க திருப்பி கொடுத்துருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்கு, அந்த போரே வந்திருக்காது. ஆனா அப்பயுமே அவனுக்கு அந்த பேராசை பொறாமை அவனுக்கு அதை கொடுக்கறதுக்கு அவனுக்கு மனசே வரல. இதுதான் பேராசை கொள்ளக்கூடியவர்களும் பொறாமை கொள்ளக்கூடியவர்களும் அழிவை கண்டிப்பாக சந்திப்பார்கள் என்பதற்கு துரியோதனுடைய வாழ்க்கையே ஒரு முன் உதாரணம். ஆக்சுவலி பேராசையும் மற்றும் வந்து பொறாமை ஒரு மனுஷனை வந்து அழிவு பாதையில தான் இட்டு செல்லும். அதனால நமக்கு என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நாம திருப்தி கொள்ளக்கூடிய அந்த பழக்கத்தை நாம ஏற்படுத்திக்கணும். ரொம்ப அழகான இந்த இடத்துல எக்ஸ்பிரஷன் கொடுத்திருக்காரு கடைசி கட்டத்துல. ஆரம்ப கட்டத்துல அவரால் அந்த சூழ்நிலையில வந்து சில சமயங்கள்ல வந்து அவரால் சப்போர்ட் பண்ண முடியல பாண்டவர்களுக்கு. ஏன்னா டியூ டு பொலிட்டிக்கல் ரீசன். என்ன மெயின் பொலிட்டிக்கல் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவர் வந்து அந்த அரியணையை வந்து கட்டி காக்க சேவகனாக செய்வேன் என்ற அந்த அவர் ஒரு உறுதிமொழி எடுத்திருந்தார் இல்லையா, சத்திய பிரமாணம். அதற்காகவே அவர் வந்து நிறைய இடங்கள்ல வந்து அவர் வந்து தர்மம் அறிந்திருந்தாலும் அது தர்மத்தை ரட்சிக்க தவறிட்டார். இதுதான் வந்து கடைசி காலத்துல வந்து கிருஷ்ணர் கிட்ட இருந்து அந்த போதனைகளை எடுத்துப்பார். அதன் பிறகு அவர் வந்து ஆயுதங்களை தியாகம் செய்து அதன் பிறகு பாண்டவர்களால் வந்து கொல்லப்படுகிறார் இல்லையா. அதாவது சிகண்டி வந்து அவரை வந்து அங்க முன்னாடி நின்று அவர் ஆல்ரெடி என்ன வாக்குறுதி கொடுத்திருந்தாரோ அதை அவ்வாறே வந்து அவர் பரிபாலித்தார் என்பதை நம்ம படிக்கிறோம். ஸோ வாக்குக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டார். ஸோ அங்கே தன்னுடைய பேரன்கள் எல்லாமே அமைதியாக இருப்பதை கண்டு அவங்களுடைய அலங்காரத்தை எல்லாம் கண்டு இப்பொழுது யுதிஷ்டன் வந்து அரசவையில வாக்கு கொடுத்திருந்தார். நீ என்றைக்கு அரசனாக வந்து நீ அரியணையில் அமர்கிறாயோ அன்று வரைக்கும் நான் வந்து பிராணனை விடமாட்டேன் என்று சொல்லியிருந்தார். ஸோ 10வது நாள் போர்லயே அவர் விழுந்தாச்சு. ஆனா 18 நாள் போர் முடிஞ்சு அவர் அரசனான பிறகு அதன் பிறகுதான் வந்து அவருடைய பிராணனே வந்து செல்கிறது, அவரோட உடலை விட்டு நீங்குகிறது. அதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே ராஜ்ய பரிபாலனத்தை எல்லாத்தையுமே அவர் எடுத்துரைச்சு அறிவுரைகள் எல்லாம் கொடுத்து அதன் பிறகு அவர் வந்து நீங்குகிறார். அவர் நீங்கிறதுக்கு முன்னாடி அந்த பிரேயர்ஸ் தான் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஸோ இவங்க வாழ்க்கையில அனுபவித்த கடினமான சூழ்நிலைகளாம் எண்ணி பார்த்து இப்ப அவங்க எதிரில் நின்று இருக்கக்கூடிய அந்த தோரணையை கண்டு ஆனந்தம் கொண்டு
அவரால் கட்டுப்படுத்த முடியாத அந்த கண்களில் இருக்கக்கூடிய ஆனந்த கண்ணீர் வந்து கரை புரண்டு ஓடுகிறது. ஸோ மேலும் அவ்வாறே அவர்களுக்கு வந்து அதாவது அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதங்கள் வந்து செய்கிறார் ஆக்சுவலி. ஓகே, அஹோ கஷ்டம் அஹோ அந்நியாயம் யயுயம் தர்ம நந்தனாக ஜீவிதம் நாரகா நார்ஹதா கிளிஷ்டம் விப்ரா தர்மா அச்சுத ஆஸ்ரயா. ஓகே, ஸோ எஸ், யார் டிரான்ஸ்லேஷன் பர்பட் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. வாசிங்க. கொஞ்சம் கம்முன்னு இல்ல. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் சைலண்ட் பண்ணுங்க. பேக்ரவுண்ட் இருக்கா? சைலண்ட் பண்ணிக்கோங்க. சைலண்ட் பண்ணிட்டு படிங்க. மியூட் பண்ணிட்டு படிங்க. மியூட் தான் பண்ணிருக்கிறேன். ஓகே பண்ணுங்க. பீஷ்மதேவர் கூறினார், ஓ எவ்வளவு பயங்கரமான துன்பம், எவ்வளவு பயங்கரமான அநீதி! தர்மமே சொரூபமானவரின் மகன்களாக இருந்ததால் நல்லாத்மாக்களான நீங்கள் இவ்வளவு துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டியது இருந்தது. இப்பெரும் துன்பங்களுக்கிடையில் நீங்கள் உயிரோடு இருந்தது சாத்தியமாக கூடியதல்ல. இருப்பினும் பிராமணர்களாலும் பகவானாலும் தர்மத்தினாலும் நீங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. படிக்கட்டுங்களா? சரி. பொருளுரை. குருச்சேத்திர போரில் நிகழ்ந்த சத்தம் படாதீங்க. குருச்சேத்திர போரில் நிகழ்ந்த படுகொலைகளினால் யுதிஷ்ட மகாராஜன் அமைதியை இழந்திருந்தார். பீஷ்மதேவரால் இதை புரிந்து கொள்ள முடிந்தது. எனவேதான் யுதிஷ்ட மகாராஜன் அனுபவித்தார். மாதாஜி படிக்கட்டுங்களா? அனுபவித்த பயங்கரமான துன்பங்களை பற்றி முதலில் பேசினார். அவருடைய துன்பங்களுக்கு அநீதி மட்டுமே காரணமாகும். இந்த அநீதியை போக்கிக் கொள்வதற்காகவே குருச்சேத்திர போர் நிகழ்ந்தது. எனவே படுகொலையை குறித்து அவர் வருந்த தேவையில்லை. அவர்கள் எப்பொழுதுமே பிராமணர்களாலும் பகவானாலும் தர்மத்தினாலும் காப்பாற்றப்பட்டனர் என்பதை முக்கியமாக அவர் சுட்டிக்காட்ட விரும்பினார். முக்கியமான இம்மூன்று விஷயங்களால் அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும் வரை ஏமாற்றத்திற்கு காரணமில்லை. இவ்வாறாக யுதிஷ்ட மகாராஜன் தமது மனச்சோர்வை அகற்றிக் கொள்ள வேண்டும் என்று பீஷ்மதேவர் அவரை உற்சாகப்படுத்தினார். தகுதியுள்ள பிராமணர்களாலும் வைஷ்ணவர்களாலும் வழிகாட்டப்பட்டு பகவானின் விருப்பத்திற்கேற்ப ஒருவர் நடந்து கொள்வாரானால் அவரது மனச்சோர்வுக்கு காரணம் இல்லை. சீடப்பரம்பரையில் உள்ள அதிகாரிகளில் ஒருவர் என்ற முறையில் பீஷ்மதேவர் இக்கருத்தை பாண்டவர்களுக்கு உணர்த்த விரும்பினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ மீண்டும் வந்து பீஷ்மதேவர் இப்போ வந்து நினைவு கூறுகிறார் இல்லையா, இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, தர்மம் அறிந்தவர்கள், ஆனா நல்ல ஆத்மாக்கள் இல்லையா, ஒரு அதாவது தர்மத்தை அறிந்த அவருடைய பிள்ளைகள். ஆனா வாழ்க்கையில வந்து பிராணனுக்கு கூட அவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வந்தது இல்லையா. அந்த அரக்கு மாளிகையில வந்து குந்தி தாயாரும் சரி 5 பிள்ளைகளோடு அவங்க வந்து மரணித்து விடணுன்றதுக்காக வந்து செய்த சூழ்ச்சி, பீமனுக்கு வந்து உணவுல விஷம் கலந்து கொடுத்தது, இது எல்லாமே வந்து அவங்களுடைய பிராணனுக்கே வந்து கஷ்டத்தை கொடுக்குற அளவுக்கு அவங்க வந்து துரியோதனருடைய தரப்புல வந்து அவங்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனாலுமே அவர்கள் வந்து ரட்சிக்கப்பட்டார்கள். எப்படி ரட்சிக்கப்பட்டார்கள் பாருங்க, இறைவனாலும் இல்லையா. எப்படி எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்க்கும்பொழுது பீமனுக்கு வந்து விஷத்தை கொடுத்தப்போ அவன் வந்து அந்த நீர்நிலையில போயிட்டு உள்ள வந்து போகும்போது அங்கே வாசுகி நாகம் அதையுமே வந்து அதாவது அந்த விஷத்தை முறித்து இல்லையா, மற்றும் வந்து புஜபலத்தை வந்து கொடுக்கக்கூடிய 1000 யானை புஜபலத்தை கூடிய அந்த பலத்தை வந்து ஆசீர்வாதமாக பெற்று வருகிறான் பீமன் இல்லையா. சோ அங்கேயுமே வந்து வாசுகி யாரு ஆக்சுவலி? வாசுகி யாரு? நாகம் யாரு? வாசுகி பகவான் பகவான் தான். ஆனா யாரு? பலராமர் இல்லையா, பலராமர். சோ இறைவனாலுமே தர்மத்தாலே அவர் ரட்சிக்கப்படுகிறார். ஏன்னா அவங்க ஒவ்வொரு செயலிலுமே அவங்க தர்மத்தை வந்து பரிபாலிக்கணும்ன்ற அந்த ஒரு விஷயத்துல அவங்க வந்து டீவியேட் ஆனது கிடையாது. எஸ்பெஷலி நிறைய விஷயங்கள்ல வந்து யுதிஷ்டருடைய தர்மத்தை வந்து தவறான விஷயத்துல வந்து உபயோகப்படுத்தி அதாவது துரியோதனமும் சரி சகுனியும் சரி அவர்கள் வந்து தங்களுக்கு சாதகமான விஷயங்களை வந்து செய்து கொண்டார்கள் இல்லையா. எப்படி சூது விளையாட்டு என்பது அரசர்களுக்கு இருக்கக்கூடிய தர்மம் என்பது சொல்லப்படுகிறது. அதை உபயோகப்படுத்தி தான் அவங்கள வந்து அந்த சிக்கல்ல வந்து மாட்டி விட்டாங்க இல்லையா. அது மாதிரி எக்ஸாம்பிள் ஒவ்வொரு சமயமே வந்து யுதிஷ்டருடைய தர்மத்தை கொண்டே அவர்களுக்கே வந்து லாபத்தை ஈட்டினார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் சிகண்டி வந்து பெண் இல்லையா. ஸோ போர்ல வந்து பெண் வந்து பங்கு பெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக
ஒரு இதை வந்து எடுத்துட்டு வருவாங்க இல்லையா. இல்லைன்னா சிகண்டி முதல் நாளே இருந்திருந்தா பீஷ்ம பிதாமகர் அன்னைக்கே வந்து அவர் வந்து தன்னுடைய ஆயுதங்களை ஒப்படைச்சிருப்பார். அவ்வளவு பெரிய இழப்பு கூட வந்திருக்காது இல்லையா. ஸோ அங்கேயுமே வந்து அதை வந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் சிகண்டி வந்து தவம் இருந்து ஒரு நாள் வந்து ஆணாக மாறக்கூடிய அந்த ஒரு வரத்தை பெற்று இல்லையா, யக்ஷராஜனிடத்துல வந்து அந்த வரத்தை பெற்று அவள் வந்து சிகண்டினி ஆக வந்து பீஷ்ம பிதாமகரை வந்து ஆயுதங்களை சமர்ப்பிக்கக்கூடிய அந்த நிலைக்கு கொண்டு வந்து அவளுடைய ஆயுதத்தால வந்து அவ வந்து வதைக்கிறாள் இல்லையா. பிராமணர்கள் நம்ம படிச்சோம் இல்லையா இப்ப 2-3 ஸ்லோகத்துக்கு முன்னாடி, தௌமி இல்லையா. தௌமி எவ்வாறு வசிஷ்டர் வந்து தசரத மகாராஜாவுக்கு வந்து அறிவுறுத்தல் எல்லாம் செய்தாரோ அது போல வந்து தௌமி வந்து எப்பொழுதுமே பாண்டவர்களுக்கு வந்து அறிவுறுத்தல் என்பது செய்திருக்கார் அப்படிங்கிறதுமே நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ பீஷ்மதேவ என்கரேஜ் மகாராஜா. அதனால இப்ப இதெல்லாம் சொல்ற, நீங்க எவ்வளவு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் நீங்க பிராமணர்களாலும் இறைவனாலும் தர்மத்தாலும் ரட்சிக்கப்பட்டீங்க. அதனால நீ வந்து இந்த இந்த 3 பேரால யார் ஒருத்தர் ரட்சிக்கப்படுகிறார்களோ அங்கே தர்மம் என்பது இருக்கிறது. அதனால இந்த போருடைய விளைவுகளை எண்ணிக்கொண்டு நீ வந்து வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து சொல்றாரு ஆக்சுவலி இல்லையா. அவ்வாறு எடுத்துரைத்த பிறகு வந்து யுதிஷ்ட மகாராஜா வந்து அந்த போருடைய இழப்பினுடைய மனதளவுல இருந்த துக்கத்தை வந்து அவரால் வந்து ஓரளவுக்கு சமாதானப்படுத்திக்க முடிஞ்சது. டில் லாஸ்ட் வரைக்குமே அவர் 32 ஆண்டுகளா 36 ஆண்டுகள் ஏதோ ஒரு ஐ திங்க் என்னால ரீகலெக்ட் பண்ண முடியல, அத்தனை ஆண்டுகள் வந்து அரசாண்டார் இல்லையா. அத்தனை ஆண்டுகளுமே அவர் வந்து மனதளவுல ஒரு துறவியாகவும் அங்கே நிமித்தமாக அரசனாகவும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அரசாண்டார். மேலும் பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கிய பிறகு இவர்களும் பாண்டவர்களும் நீங்க வேண்டும் என்ற அறிவுறுத்தல் வந்து நாரத மகரிஷி முன்னையே சொல்லிட்டு போன பிறகு எப்பொழுது அவர்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வருகிறதோ உடனடியாக முதல்ல யார் சென்றது, யுதிஷ்ட மகாராஜா வந்து எதையுமே சொல்லாம இல்லையா அவருடைய அரச ஆடைகளை கலைந்து ஒரு துறவியாக அவர் வந்து என்ன பண்ணார், ஆடை அணைந்து கொண்டு தம்பிமார்களுக்கு கூட எதுவுமே சொல்லல, எங்க போறேன்னு கூட சொல்லல, அவர் கிளம்பிட்டார். ஸோ அந்த அளவுக்கு ரினவுன்ஸ்டு இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா துறவரத்திலேயே அதாவது ஹையஸ்ட் அந்த நிலையில இருந்து அவருடைய அரசாட்சியுமே ஆண்டார், துறவியாகவும் அவர் வந்து செயல்பட்டார் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஸோ as long as a person is in full cooperation, ஸோ இதெல்லாமே இறைவனுடைய ஏற்பாடு தான் இல்லையா. இந்த பேரழிவு வரணும் ஏன்னா பூமி வாரத்தை வந்து அதர்மிகளால் பூமி வாரத்தை தாங்க முடியாத பூத்தாய் வந்து பிரம்மரிடத்தில் முறையிட சிவபெருமானம் பிரம்மரும் வந்து பார்க்கடல் ஓரம் சென்று ஷீரோத கஷாய் விஷ்ணுவிடத்துல வந்து முறையிடும் போது பகவான் நான் அவதரிப்பேன் என்ற வாக்குறுதி கொடுத்து இந்த பூமி பாரத்தை குறைப்பதற்காகவே அவர் வந்தார். அதர்மிகளை அழித்து பக்தர்களை ரட்சித்து இல்லையா தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக அவர் வந்தார் என்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த அழிவு வந்து யுதிஷ்ட மகாராஜுக்கானது கிடையாது அப்படிங்கறது வந்து உணரணும். அதுக்கான ஸ்லோகமும் வந்து நமக்கு தெரியும் இல்லையா. கர்மண்யவ அதிகாரத்தை நாகல கர்ம பலேஷு கதாச்சனக இல்லையா. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை செய்வதற்கு தான் நமக்கு அதிகாரம். இது நான் தான் செய்தேன், இந்த கிரேட் ஒர்க் நான் தான் பண்ணேன்னு நம்ம சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஐயோ என்னாலதான் இது இவ்வளவு மோசமான ஒரு சூழலை ஏற்பட்டு விட்டதே நம்ம வருத்தப்பட வேண்டியதும் கிடையாது. இங்க வருத்தம் கொள்வதற்கோ ஆனந்தம் கொள்வதற்கோ எதுவுமே கிடையாது. எல்லாம் அவரவர்களுடைய கடமையாக ஏற்றுக்கொண்டு நாம செயல்பட வேண்டும். ஸோ இங்க a person is full in cooperation wishes of the Lord. இறைவன் சித்தம் எதுவோ அதன் பிரகாரம் நாம நம்முடைய வாழ்க்கையை வந்து அமைத்துக் கொள்றது இல்லையா. மேலும் பிராமணர்களுடைய அறிவுரை கேட்டு நடக்கிறது பிராமணாஸ் அண்ட் வைஷ்ணவா ஸ்ட்ரிக்ட்லி தர்மத்தை பரிபாலிக்கிறது. அப்படிப்பட்டவங்களுக்கு வாழ்க்கையில வந்து துக்கம் என்பது கிடையாது, மன வருத்தம் என்பது கிடையாது, மன நிறைவற்ற நிலை என்பது அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கறது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இதையே தான் வந்து ரொம்ப கிளியரா வந்து பீஷ்மதேவர் வந்து யாருக்கு எடுத்துரைக்கிறார், ஆக்சுவலி பாண்டவர்களுக்கு எடுத்துரைக்கிறார். ஓகே மாதாஜி வாசுகி நாகா வேற ஆதிசேஷன் வேற தானே மாதாஜி. ஆதிசேஷன் அனந்த சேஷன், ஆதிசேஷன் அனந்த சேஷன், அனந்த சேஷன் வாசுகி எல்லாம் ஒன்றுதான் மாதாஜி, எல்லாம் அவரே தான். வாசுகி அனந்த சேஷன் வந்து 5 தலைகள் ரெண்டுமே ஒண்ணுதான். அனந்த சேஷன் வாசுகி ரெண்டுமே ஒண்ணு. வாசுகி வந்து கஷ்யபருக்கும் கத்ருங்கிறவங்களுக்கும் பிறந்ததா புராணத்துல வருது, அதான் கேட்டா மாதாஜி.
ஆனா ஜென்ரலாவே நம்ம படிக்கும் பொழுது அனந்த சேஷா வாசுகி என்று வரும் ஒரு இடத்துல நம்ம படிச்சிருக்கோம். நான் இது ஒண்ணுதான். வாசுகியாக இருக்கிறேன்னு சொல்லுவாரு மாதாஜி. நான் செக் பண்ணிட்டு சொல்றேன் மாதாஜி. ஓகே, ஓகே ஓகே ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்காட்டு. மைன்யூட் டிஃபரன்சஸ் இருக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே நமக்கு கூட தெரியாது இல்ல மாதாஜி. ஓரளவுக்கு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். லெட் மீ செக் அண்ட் ஐ கெட் பேக். ஓகே, ஓகே மாதாஜி. ஸோ நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். 13வது ஸ்லோகத்துல இருந்து நாம மண்டே பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा।